வந்து நம்ம மூவ் பண்ணாதான் நம்மளுக்கு அது கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதோட நான் முடிச்சுக்கிறேன் மேம். இட் வாஸ் அ வெரி நைஸ் திங் மேம் அவர் சொன்னது. அவர் என்ன சொன்னாருன்னா, அந்தந்த லொக்காலிட்டியில இருக்கிறவங்க ஒன்ஸ் அ மந்தாவது கண்டிப்பா மீட் பண்ணுங்க. எங்க மீட் பண்றீங்களோ உங்க இஷ்டம், வீட்லயோ கோயில்லையோ, பட் ஒன்ஸ் அ மந்த் ஒரு மீட்டிங் மாதிரி போடுங்க அப்படின்னு சொன்னாரு மேம். என்றதை நம்ம பார்த்தோம். Correct. This devotee association is very, இதோட very நான் important. முடிச்சுக்கிறேன் மேம். இட் வாஸ் அ வெரி நைஸ் திங் மேம். லைவ் ஒர்க் ஆகுதா மேம்? நானு என்னோட கேஷவா வச்சிருக்கேன் மேம். ஓகே ஓகே ரைட். சோ அதனால வந்து அத வந்து ஃபைல்னால சேவ் பண்ண முடியாது. லைவ் ஒர்க் ஆகுது. 2 நாளா நான் am taking the live only. அப்படியா? ஆமா, என்னோட இது ஈவினிங் 7 PM. ஓ இட் இஸ் வர்க்கிங். ஓகே, ஐ டிடன்ட் ரியலைஸ். இன்னைக்கு நான் லைவ் எனக்கு வரலையே மாதாஜி, 3 மணிக்கு வரலையே. தெரியல, எனக்கு வந்து வந்தது. நீங்க எதோட கனெக்ட் பண்ணிருக்கீங்கன்னு பாருங்க. உங்களுடைய ஐடியோட கனெக்ட் பண்ணி அதுல லைவ் போட்டிருக்கீங்களான்னு பாருங்க. ஆமா இல்ல, எனக்கு அது ராதிகா மாதாஜி, ராதிகா மாதாஜி, நீங்க வந்து ஹரிநாம சிந்தாமணில ஆட் ஆயிட்டீங்க மாதாஜி குரூப்ல. அப்புறம் மந்த்லி சட்சங்க குரூப்ல ஆட் ஆயிருக்கீங்க மாதாஜி. நீங்க கீதா மாதாஜியா? எஸ் மாதாஜி. ஓகே மாதாஜி, போன்ல பேசலாம். சோ எதுக்கு சொல்றேன் மாதாஜி, சோ எதுக்கு சொன்னேன்னா, அந்த ஃபுல் இது இருக்கு இல்லையா, நம்ம இது அதுதான் கீதா மாதாஜியும் சொல்றாங்க. அந்த லோக்கல் டெம்பிள் சேவையும் செய்யுங்க அண்ட் லோக்கல் குரூப்ஸும் இருங்க. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம இஸ்கான் மங்களூர் சென்னை குரூப் கிரியேட் பண்ணோம் இல்லையா, அதுல இருந்து கீதா மாதாஜி நீங்க வெளில போனீங்க, ஃபர்ஸ்ட் உள்ள வாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு சென்னை ரிலேட்டடா இருந்தா நம்ம வந்து அந்த குரூப்ல தான் போஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த குரூப்பை டைல்யூட் பண்ணாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க கொஞ்ச நாளுக்கு. மேம் இன்னொன்னு வந்து ஸ்ரீரங்கம் I think all Tamil devotees also you can make a put at least. ஒருவேளை சில பேர் வந்து பிரயாணம் பண்ணி சென்னைக்கு வர முடியுங்கிறவங்களுக்கு கூட அது வந்து ஹெல்ப் ஆகும். அதுல வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சம்பந்தமே இல்லாதவங்க ஆட் பண்ணாதீங்க. பாம்பே இருக்கிறவங்க எல்லாம் இருக்கவே மாட்டீங்க, அப்போ வேண்டாம். மேம் நெக்ஸ்ட் வந்து அவர் பிளான் பண்ணாரு கும்பகோணம், ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம். ராமேஸ்வரம். சோ அவர் 2 days சொல்லிருக்காரு. நான் அதான் சொன்னேன் அவருக்கு. என்ன சொன்னேன்னா, நம்ம இதுல தமிழ் டிவோட்டிஸ்ல வந்து பிரபுஸ் கிடையாது. ஒன்லி பிரபு யாருன்னா பிரபு மட்டும்தான். ஓகே, we need a பிரபு சப்போர்ட் ஆல்சோ. மேம் அது ஹெல்ப் மீ மேம். அவர் என்ன கூட்டிட்டு போய் ஒரு பிரபுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. உஷா மாதாஜி, சாரி உங்களை அப்டேட் பண்ண முடியல. she was very sweet actually, பட் என்னால காலே பண்ண முடியல. உஷா மாதாஜி கால் பண்ணச்சு, டோட்டலி புஷ், எனர்ஜி காலி. சோ அவர் வந்து ஒரு பிரபுவை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. அந்த பிரபு வந்து மேம் கும்பகோணம்ல தான் அவர் இருக்காராம். ஓகே, said he will organize. இப்போ எனக்கு நீங்க உண்டி அப்புறமா லாஜிஸ்டிக்ஸ் எனக்கு சொல்லுங்க. சென்னையில இருந்து திருச்சி ஃபர்ஸ்ட் போகணுமா, கும்பகோணம் ஃபர்ஸ்ட் போகணுமான்னு? இல்ல இல்ல, ரெண்டும் ஒண்ணு இல்ல. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கனெக்டிவிட்டி திருச்சிக்கு தான் இருக்கும், ஸ்ரீரங்கத்துக்கு. கும்பகோணத்துக்கு இருக்காது. நாங்க மேபி மல்லிகா மாதா கும்பகோணம். ஓகே, அவர் தான் வந்து கும்பகோணம், அப்புறம் தான் திருச்சி. நோ ப்ராப்ளம். அப்படி இருந்துச்சுன்னா அவர் ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாருன்னா, கும்பகோணம் வந்துடுங்க. அங்க வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் டெம்பிள்ஸ் எல்லாம் 2 நாள் தங்கிட்டு, 2வது கும்பகோணத்துல வந்து 3 ராத்திரி தங்கினா இட் இஸ் கன்சிடர்ட் ஆஸ்பிஷியஸா. சோ அதனால 3 ராத்திரி அப்படியா, ஒரு ராத்திரியாவது அவரே வந்து எல்லாமே சொல்லிட்டாரு மேம், யூ கேன் ஆர்கனைஸ் அப்படின்னு. சோ நம்ம வந்து ரஃபா ஒரு ஹெட் கவுண்ட் கொடுக்கலாம் அண்ட் வி கேன் டூ இட். நெக்ஸ்ட் மந்த் முடியாது, அவர் பலராம் ஜெயந்திக்கு நம்ம எல்லாரையும் கூப்பிடுறாரு. 10 days ப்ரோக்ராம் போடுறாரு. ஐ திங்க் இட்ஸ் இன் ஆகஸ்ட் டைம். ஸோ அவரு அந்த 3 பேர் உட்காந்து தான் நம்ம பேசிட்டு இருந்தோம். அந்த 10 நாள்ல வந்து 2 நாள் நான் அந்த என்என்டி பிரபு அண்ட் இன்னொரு வைஷ்ணவா அண்ட் இன்னொரு டூர் கடலூர்ல இருக்கிற இஸ்கான் டிவோட்டி, அவங்க 4 பேர் உட்காந்துருந்தோம். அப்போ வந்து அவர் கிளியரா சொல்றாரு, பல்ராம் ஜெயந்திக்கு முன்னாடி கூப்பிடுவாரு. 2 days ஒரு சீனியர் வைஷ்ணவா லைக் பானுசாமி மகாராஜ் அந்த மாதிரி ஒருத்தர் 2 பேரை கூப்பிடுவாங்க. இனிஷியேஷன் ஃபங்க்ஷன் இருந்தா ஒரே ஒரு நாள் தான் இருக்கும். அதெல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து he will call for a very nice 2 டேனால அவர் எல்லாரையுமே கவனிக்க முடியும். ஆல் த லைக் அத்துல் பிரபுவ 2 நாள் அப்படின்னு. சோ நம்ம ஒரு 2 days சூஸ் பண்ணியாவது நம்ம எடுத்துக்கலாம் ஸ்லாட். ஏன்னா எல்லா நாள் இருந்தா வெல் அண்ட் குட், பட் எல்லா நாள் 10 நாள் எல்லாராலையும் இருக்க முடியாதுன்னா ஏதாவது ஒரு 2 days ஒத்துக்கிட்டு அதுக்கப்புறம் we can decide என்ன சேவை வருதுன்னு. பட் இதுதான் பிளான் அப்படின்னு சொன்னாரு. சோ பலராம் ஜெயந்தி அப்போ வரதால அதுக்கு முன்னாடி எந்த யாத்ரா போனாலும் இப்பதான் நான் யாத்ரா போனேன்னு வீட்டுல சொல்லுவாங்க, அதனால நீ பலராம் ஜெயந்திக்கு அப்புறம் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னாரு. எனக்கும் அது சென்சிபிளா தோணுச்சு. ஏன்னா பலராம் ஜெயந்தி இஸ் நாட் வெரி ஃபார், ஆகஸ்ட்ல வருது. ஸோ ஆகஸ்ட் முடிச்சு நம்ம செப்டம்பர்லயே கூட நம்ம பிளான் போடலாம். ஸோ பேரலி வி கேன் டூ போத்னா நான் பேசிட்டு இருக்கேன் மேம், உங்ககிட்ட பேசுறேன். நான் அதை எல்லாம் முடிச்சுட்டு வி கேன் டூ. அது ஒண்ணு. 2வது பக்தி சாஸ்திரி கிளாஸ் எடுக்க முடியல, அதனால தான் டியூஸ்டே மேம் இன்னைக்கு எடுக்கிறேன் மேம். 5 o'clock போட்டிருக்கேன் குரூப்ல. 6 o'clock மீட்டிங் இருக்கு என்என்டி பிரபுஜியோட. ப்ளீஸ் ஜாயின். I'll finish off 5 to 5:40. all admins and teachers. Done. 5 to 5:45 அப்படி ஃபைன் பண்ணிட்டு I'll join that time. Sure ma'am.
சோ இதுதான் ரொம்ப ரொம்ப ஹாட்டா இருந்தா இப்ப வேண்டாம் அப்படின்ட்டு சொன்னாரு. ஜூன் ஜூலை மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க ஃபர்ஸ்ட் ஜூன்ல போலான்னு. ஜூன் வேண்டாம் அப்படின்ட்டாரு அவரு. அவர் ஜூன் வேணான்னாரு. ஓவரால் ரொம்ப ஹாட்டா இருக்கும் அதனால வேண்டாம் அப்படின்னு. அது மோரோவர் ட்ரிச்சி கந்தக பூமி, ஹீட் ஜாஸ்தி தெரியும். கந்தர்வ பூமியா? ஓகே. ஆமா ஆமா. அண்ட் ஒன் மோர் திங் இஸ் லைக் சிங்கப்பூரோட ராக்கும் அந்த ராக்கும் சேம் பிகாஸ் I did a survey in geographyல பண்ணும்போது did this. ஓகே. எனக்கு பட் ஹீட் தெரியும்ன்றது நான் ஒத்துக்கிறேன். பட் அவர் சொன்னது we'll avoid till இது நம்ம பல்ராம் ஜெயந்தி முடிச்சுட்டு நீங்க பிளான் பண்ணலாம். பட் யூ கீப் எவ்ரிதிங் ஆர்கனைஸ்ட், அந்த பிளேஸ் இது. ஸோ இது முடிஞ்ச உடனே நம்ம ட்ரிப்பு ஒன்று நம்ம தமிழ் டிவோட்டிஸ் ஒண்டி போடலாம், இல்ல அதை ஓபன் பண்ணா எல்லாரும் ஜாயின் பண்ணாலும் லைக் துவாரகா ஜாயின் பண்ண மாதிரி we can give a open invitation, whoever wants to join can join. all especially South Indians will join actually. Yeah. ஸோ இதுதான் பிளான் மேம். அண்ட் அந்தந்த ஏரியா வில் ஃபோக்கஸ் ஆன் அந்தந்த திங். லைக் நீங்க அங்க பெங்களூர்ல இருந்தீங்கன்னா யூல் ஃபோக்கஸ் ஆன் பெங்களூர், லைக் அங்க இருக்கிற டிவோட்டிஸ் ஃபார் மந்த்லி மீட்டிங். ஸோ இங்க சென்னை வில் ஃபோக்கஸ். ஒன் மோர் திங் விச் ஐ வாஸ் டெல்லிங் இஸ் பெங்களூர் பக்கத்துல ஏதாவது இருந்துச்சுன்னா வில்லேஜ் மேம், எனக்கு சரியா தெரியல, பட் நான் சென்னைக்கு சொல்றேன். ஃபார் எக்ஸாம்பிள் சென்னையில இருந்து சீர்காழி ஆர் சென்னையில இருந்து மதுரை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாட் ஐ வாஸ் சஜஸ்டிங் ஹிம் இஸ் நான் என்என்டி பிரபு அண்ட் ஒன் மோர் சீனியர் வைஷ்ணவா உட்காரச்சு அவர் என்ன சொல்லி நாங்க பேசிட்டு இருந்தோம்னா, ஒரு இடத்துல போயிட்டு we can have a small congregation. என்என்டி பிரபு will come only once a year or twice a year to சென்னை, ரைட்? அதே மாதிரி பெங்களூருக்கும் once or twice a year he will give a chance for all of us to meet. பட் அதுக்கு முன்னாடி என்னன்னா we can all go for a congregation மாதிரி கூட்டிட்டு எல்லாருமே இஸ்கான் இல்லை. இப்போ நான் மதுரைக்கு போறேன்னா சேது மாதாஜி இருக்காங்க, இல்ல சீர்காழி போனா நம்ம அனுஷியா மாதாஜி இருக்காங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்ச நெய்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சு we can organize for a program அப்படின்னு அவர் சொன்னார். so who can come என்றதெல்லாம். so this is one more plan which I was talking to him. he said that seems good, ஏன்னா then we can get external crowd into us. அது நம்ம ஒரு தடவை பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்க அடிக்கடி மேபி they can meet once a month or once with the same group and அவங்க பிரசாதம் ஷேர் பண்றதோ இல்ல இங்கிலீஷ்ல சொல்ற கிட்டி பிளானோ அவங்க ஸ்பிரிச்சுவல் கிட்டி பிளான் அந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணலாம். இதெல்லாம் தான் அவர் ஓவரால் சொன்னார். I was just waiting for you, நீங்க வந்தப்புறம் இதெல்லாம் சொல்லலாம். so anyway I have to tell you அப்படின்னு. தேங்க்யூ மேம். சோ உங்களோட கிளப் ஹவுஸ்ல ஒன்னு ஆர்கனைஸ் பண்ணி சொன்னாரு லோக்கலா இருக்கிற அவரு. he said he'll suggest a person அப்படின்ட்டு. I'll tell you later மாதாஜி அது என்ன யாரு அப்படின்றது. so he said you can have him and have a talk with the people in your community because எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருந்தாங்க இன்னைக்கு. அதனால he said since they are asking அந்த ஃப்ரெஷ்ஷா இருக்கும் போதே நீங்க ஆர்கனைஸ் பண்ணிடுங்க அப்படின்ட்டு சொன்னாரு அவரு. Okay, we will do it. Not an issue. Let us have anyway Saturday we have a meeting 2 o'clock. ma'am Saturday or Sunday? Saturday 2 o'clock. Saturday 2 o'clock. Okay ma'am. Done. Sunday I cannot pull anyone because everyone have their own. Even I. Okay. No, I was not sure. அதனால கேட்டேன். Sunday I don't want to disturb anyone actually. Okay. Sunday let them take care of the family and with minimal support to the temple. But Saturday we can have. Okay. Only Malika Mataji will have a challenge because she will have a class 3 o'clock. Okay. So Yes, apart from her, I think everyone can stay back. Okay. It will go and we have to speak about some of the rules and regulations which we have to adhere. அதாவது நம்ம ஒரு ஆர்கனைசேஷன்ல இருக்கிறோம்னா அந்த ஆர்கனைசேஷனுக்கு என்ன ரூல்ஸ் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கோ அதை நாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். அது ரைட்டா ராங்கா அப்படிங்கறதெல்லாம் அனலைஸ் பண்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நமக்கு கிடையாது. ஓகே, இது ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம லைஃப்ல எதை வேணாலும் கரெக்ட் அப்படின்னு ஜஸ்டிஃபை பண்ணி நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் கரெக்ட்னு நம்ம போயிட்டே இருப்போம். ஸோ தட் வி நீட் டு அவாய்ட். நமக்கு என்என்டி பிரபுஜி என்ன சொல்லியிருக்கார் அதை மட்டும் தான் நாம ஃபாலோ பண்ணணும். தட்ஸ் இட். நோ அதர் டிஸ்கஷன், நோ அதர் எக்ஸ்பிளனேஷன் ஆல்சோ இஸ் ரிக்வயர்ட். எதுக்கு ஃபாலோ பண்றோன்றது ஓரளவுக்கு நமக்கு தெரிஞ்சதெல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? there will be some criteria. ஏன் இதை ஃபாலோ பண்றாங்க, இப்படி ஃபாலோ பண்றாங்க, ஏன் நாம அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கெல்லாம் நிறைய சேலஞ்சிங் இருக்கு. இட்ஸ் நாட் ரன்னிங் ஈஸி. இந்த ஆர்கனைசேஷன் ரன் பண்றதெல்லாம் அவ்வளவு சுலபமே கிடையாது. எஸ்பெஷலி நம்ம பௌதிகத்துல ஒரு கம்பெனி ரன் பண்றோம், அதுல வரக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் எல்லாத்தையுமே நம்ம மேனேஜ் பண்றோம் இல்லையா? ஆனா ஆன்மீகத்துல இந்த கம்பெனி இல்லைன்னா இன்னொரு கம்பெனி நம்ம விட்டு போயிடலாம், வேற இடத்துல நமக்கு ஜாப் கூட கிடைக்கும் இல்லையா? ஆனா ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. நீ ஒரு முறை இந்த ஆர்கனைசேஷன் விட்டு போயிட்டா மீண்டும் அந்த ஆர்கனைசேஷன்ல வர்றதுக்கு நாமளே முயற்சி பண்ணாலும் சரி, நம்ம மனசு பக்குவப்படணும், நம்மளை ஏத்துக்கக்கூடியவங்க மனசு பக்குவப்படணும். வாட் எவர் இம்ப்ரெஷன் நாம பண்ணிட்டு போனோம், இந்த சேவை கிடைக்கிறதே ரொம்ப அரிது. இதெல்லாம் நம்ம நிறைய யோசிக்கணும்.
ஆர் ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷனை வந்து ஒரு முறை நம்ம விட்டு போயிட்டோம்னா மீண்டும் அதுல வர்றதுக்கு வந்து சான்சஸ் இட் இஸ் வெரி வெரி லெஸ், 0.01% தான் இருக்கு. அதையுமே அதாவது ஒன் ஆஃப் த கோட்ஸ் ஐ திங்க் மேபி உஷா மாதாஜி ஆல்சோ கேன் ரீகலெக்ட் ஆக்சுவலி. சி தேர் வாஸ் ஒன் டிவோட்டி, ஐ திங்க் அவர் வந்து பிஜேபி எம்பியா கூட ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஆஃப் த கிளாஸஸ்ல என்என்டி பிரபுஜி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ஜிபிசி போர்ட் ஆஃப் மீட்டிங்ல வந்து அவரை மீண்டும் வந்து அவர் he has been moved out actually because he involved in the politics. He's a very nice devotee. But again taking back, they were analyzing it seems round table conference and Jayapataka Swami Maharaj came and அந்த மாதிரி கிரேட் வைஷ்ணவா வந்து சொல்றது அளவுக்கு நமக்கு அந்த கருணை வந்து எப்ப கிடைக்கும் தெரியாது இல்லையா. இட் ஹாஸ் a lot of லாஜிஸ்டிக்ஸ் அண்ட் இஷ்யூஸ் இன்வால்வ்டு இல்லையா. ஒருத்தர் செய்யக்கூடிய அபராதங்கள் இதெல்லாமே நம்ம கண்ட்ரோலே கிடையாது. ஸோ அப்படி எத்தனை டிவோட்டிஸ்னுடைய பாவ கர்மங்கள் எல்லாத்தையுமே வந்து குரு மகாராஜ் எடுத்துட்டு இருக்காரு இல்லையா தீட்சை கொடுக்கும் பொழுது. ஸோ அதனுடைய இதெல்லாமே அவர் இம்பாக்ட் அவருக்கு நல்லாவே தெரியும். ஸ்டில் இஸ் நாட் பாதர்ட் அபவுட் தட். ஹி வாண்ட்ஸ் அதாவது கீழே தவறி விழுந்த ஆத்மாவை வந்து கரை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு குறிக்கோளுக்கே அவர் எடுத்துக்கிறார். யூ ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் அவருடைய ஹையர் தாட்ஸ், ஹையர் நேச்சரை வந்து நாம வந்து புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். ஆனால் யார் எப்படி பண்ணாலுமே மீண்டும் குரு மகாராஜ் ஏத்துக்குவாருன்றதெல்லாம் கிடையாது. இஸ் கிவிங் ஒன் மோர் சான்ஸ், தட் இஸ் இஸ் மெர்சி. அவருடைய கருணை அது, அதை நம்ம வந்து தவற எடுத்துக்க கூடாது. ஹி கேம் அண்ட் ஹி டோல்ட் டேக் ஹிம் இன் அப்படின்னு சொல்லிட்டாராம். ஸோ யூ டோன்ட் சி இதுக்கா இவ்வளவு டிஸ்கஷன் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு என்என்டி பிரபுஜி சொன்னார். ஸோ அந்த மாதிரி நம்ம டிசிஷன் எடுக்கிறதுக்கு அளவுக்கு நமக்கு ஸ்பிரிச்சுவல் பவர்ஸும் கிடையாது இல்லையா. ஸோ நமக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய மனசு இருக்கான்றத பார்க்கணும். நம்ம அதுவே நமக்கு ரொம்ப இடிக்குது இல்லையா. நாம் எப்பவுமே அடுத்தவங்களுடைய குறை நிறைகளை மட்டுமே நாம பார்த்துட்டு இருக்கோம். தவறி விழுந்து அவங்க வந்து அப்படியே ஏத்துக்கணுன்ற மனப்பக்குவம். தேர் இஸ் a lot of different. இண்டிவிஜுவலா வரும்போது நம்ம கண்டிப்பா ஏத்துக்கலாம், அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் when it is running under an organization, there are certain norms to be followed. அந்த டிஸ்கிரிமினேஷனை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். 4-5 வருஷமா நம்ம இப்ப இந்த ஆர்கனைசேஷன்ல இருக்கிறோம்னா ஸோ எப்படி போயின்னு இருக்கு அப்படிங்கிறது. திஸ் இஸ் ஒன்லி ஃபார் த டீச்சர்ஸ் அண்ட் அட்மின்ஸ். ஆக்சுவலி அவ்வளவா எனக்கு ப்ராப்ளம்ஸ் எதுவுமே நான் பெருசா பார்த்தது கிடையாது. ஒன்னே ஒரு ப்ராப்ளம் என்னன்னா அவங்க சேவைக்கு வரமாட்டாங்க, அது மட்டும்தான் நான் பார்த்திருக்கேன். மற்றபடி வேற எந்த ஹிண்ட்ரன்ஸோ ஆர்குமெண்ட்ஸோ எதுவுமே பண்ணது கிடையாது. இன் தட் வே ஐ அப்ரிஷியேட் த அட்மின்ஸ். ஒன்லி வித் டீச்சர்ஸ் வி ஷுட் ஹாவ் தட் கோஆர்டினேஷன். டீச்சர்ஸ் ஆர் டேக்கிங் மோர் அமௌண்ட் ஆஃப் சேவாஸ். ஓகே, அதுல வந்து அவங்க வந்து நிறைய பக்குவம் ஆகணும். தே ஷுட் நாட் கோ ஃபார் த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இங்க யாருமே வந்து குறையாவோ நிறையாவோ பேசுறதுக்கு எதுவுமே கிடையாது. இட் இஸ் ஒன்லி த ஆக்ஷன்ஸ் வி நீட் டு ஸ்பீக். இட் இஸ் நாட் வித் ரெஸ்பெக்ட் டு த பர்சன். லீவ் அபவுட் த ஆட்டிடியூட் ஆல்சோ. இட் இஸ் ஒன்லி பிகாஸ் ஆஃப் த இக்னரன்ஸ் வி ஆல் டூ த மிஸ்டேக்ஸ் இல்லையா. ஒரே காமன் பிளாட்ஃபார்ம்ல எடுத்துட்டு வந்து தான் நம்ம பேசணும். ஸோ திஸ் இஸ் ஹவு வி ஹாவ் டு மூவ் ஃபார்வர்ட். அந்த கொலாபரேஷன் இருந்தால் தான் வந்து இட் வில் கோ குட். எப்பவுமே நம்ம ஃபிங்கர் பாயிண்டிங்லேயே உட்கார்ந்து இருந்தோம்னாக்கா இட் இஸ் வெரி வெரி ராங். தென் இவ்வளோ வருஷம் நம்ம சேவை பண்றதுல எந்த பிரயோஜனமே கிடையாது. அதாவது விடிய விடிய ராமாயணம் கேட்டு சீதைக்கு ராமன் சித்தப்பான்ற கதையில தான் நம்ம போயிட்டு இருக்கோம்னு அர்த்தம். அவ்வளவுதான் இல்லையா. வாட் இஸ் த ரிலேஷன் பிட்வீன் சீதா அண்ட் ராமான்னு கேட்குற மாதிரி இருக்கு இல்லையா. ராமாயணம் முழுசுன்னு கேட்டுட்டு நம்ம சீதைக்கு ராமுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குறோம். ஸோ அப்படி போனோம்னாக்கா தட் இஸ் இவ்வளோ வருஷம் நீங்க போட்ட எஃபர்ட், உங்களை மேலுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக போட்ட எஃபர்ட், இந்த ஆர்கனைசேஷனுடைய டைம், மணி, இந்த ஜூம் அக்கௌண்ட், இதுக்கு ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்குமே வந்து 2 to 3,000 per month என்என்டி பிரபுஜி இஸ் பேயிங். இட் இஸ் நாட் எதுவுமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் கிடையாது. ஃபேஸ்புக் அட்வர்டைஸ்மெண்ட், நமக்கு எல்லாம் ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் வருது இல்லையா, அந்த ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் எல்லாமே பைசா தான். ஓகே, எல்லாமே பைசா. வித்தவுட் நத்திங் ரெஜிஸ்ட்ரேஷன் வர்றது கிடையாது. எந்த சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மும் வந்து ஃப்ரீயா வந்து நமக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் கொடுக்கறது கிடையாது. வி ஷுட் அண்டர்ஸ்டாண்ட் ஹவு மச் லாஜிஸ்டிக்ஸ் ஆர் இன்வால்வ் இல்லையா. நாம சேவை பண்றதுக்கே வந்து சேவை கிடைக்கிறதே கஷ்டம். ஆனா அந்த சேவையை நாம தக்க வச்சுக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்றது கிடையாது. ஏன்னா நம்முடைய அஜ்ஞானத்தால இல்லையா, நாம் அதை சரிவர புரிஞ்சிக்காதனால, அடுத்தவங்களை எப்பவுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுனால. நான் வயலன்ஸ் கம்யூனிகேஷன் இது ரொம்ப முக்கியம். பிரேமகிஷோரி மாதாஜி வந்து வெரி பிகினிங் கிளாஸ் எடுத்தப்போ இதுக்கு வந்து ஒரு 2-3 செஷன்ஸ் கூட கொடுத்தாங்க 2020 or 2021. ஓகே, ஷி கேவ் அண்ட் தென் அதை அப்படியே எடுத்துட்டு போகணும்னு நினைச்சாங்க. பட் இட் டிட்ன்ட் கோ வெல். ஒரு அதாவது வாட், வை, இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நம்ம நிறையவே ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல யூஸ் பண்ணக்கூடாது. That if you are using that words majorly, then you need to retrospect yourself.
வாட் வைன்றதே வந்து நிறையவே தட் இஸ் நாட் எ இட்ஸ் அன் அத்தாரிட்டிவ் திங் ஆக்சுவலி. ஸோ அத்தாரிட்டிவ்ல வந்து நாம சேவை கண்டிப்பா பண்ண முடியாது. ஓகே, அன்பு கொண்டுதான் சேவை பண்ண முடியும். அன்பு கொண்டுதான் ஒருத்தரோட நம்ம வந்து பழக முடியும் இல்லையா? நம்ம எப்பவுமே கொஷினபிளா ஏன் அவங்க பண்ணல, ஏன் அவங்களுக்கு கொடுக்கல, நான் என்ன பண்ணேன், இப்படி வந்து நம்ம கொஷின்ஸா நம்ம அதாவது நான் பண்ண தவிர நான் புரிஞ்சுக்காமலே நான் பண்ணது ரைட்டுன்னு நான் வாதிக்கிறது. திஸ் ஆர் ஆல் த திங்ஸ் இட் ஹேப்பன்ஸ் ஆக்சுவலி. ஓகே, ஸோ இதெல்லாம் நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கும் ஏன் இதை நான் சொல்றேன்னா, why I am speaking in this crowd is ஃபியூச்சர்ல யார் டீச்சர் ஆவாங்கன்னு எனக்கு தெரியாது. அது இறைவனுடைய கிருபை, குரு மகாராஜோடைய மர்சி இல்லையா? ஸோ இட் இஸ் குட் டு அண்டர்ஸ்டாண்ட் ஆக்சுவலி எப்படி ஒரு பக்தரா நார்மலா ஒரு பக்தரா இருந்து கூட இன்னொரு பக்தருக்கு, ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப ரேவதி மாதாஜி எடுத்துக்கோங்க, அனுஷயா மாதாஜி, 2 பேருமே வந்து யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. they won't tell anything. நீங்க என்னதான் அவங்க கிட்ட வந்து நீங்க பேசுங்க, ஒருத்தருடைய குறைய பத்தி அவங்க 2 பேருமே பேச மாட்டாங்க. அனுசூயா மாதாஜியும் சரி, ரேவதி மாதாஜியும் சரி இல்லையா? ஸோ அப்படி எக்ஸாம்பிள் ஐ எம் டெல்லிங், இட் டசன்ட் மீன் நீங்க எல்லாம் அத்தவங்க எல்லாம் பேசுங்கன்னு நான் சொல்லலை. பட் அவங்களோட பழகினதை வச்சு என்னால என்ன அவங்கள புரிஞ்சுக்க முடியதை வச்சு நான் சொல்றேன். நான் கூட குறைய பேசுவேன். ஐ எம் ஆல்சோ நாட் இன் தட் விதிவிலக்கு. ஓகே, பட் இங்க நான் அந்த பொசிஷன்ல உட்கார்ந்து இருக்கிறதுனால நான் பேச வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கேன். அது எனக்கு கடமையாயிடுச்சு. ஓகே, ஸோ ஆனா நான் கடமையை நினைச்சிட்டு நானும் வந்து தவறுதலா பேசக்கூடாது. அது என்னுடைய தவறு, அதை நான் எடுத்துக்கணும். ஓகே, தட் இஸ் அக்கௌண்டபிலிட்டி இஸ் மை திங். ஸோ இப்போ அனுஷயா மாதாஜி போய் ரேவதி மாதாஜி வந்து இது பண்றாங்கன்னா அந்த அசோசியேஷன் வந்து எப்படி போகணும்? தே ஷுட் கோ இன் ஹேண்ட் டு ஹேண்ட். கடைசி வரைக்குமே இந்த அசோசியேஷன் வந்து நல்லபடியா இருக்கணும் இல்லையா? ஸோ வி ஷுட் அண்டர்ஸ்டாண்ட். ஸோ நம்ம வந்து அதை புரிஞ்சுட்டு ஒருத்தரோட வந்து நம்ம அசோசியேஷன், நாளைக்கு ஒருத்தர் வீட்டில் திருமணம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. இப்ப ஜெயந்தி மாதாஜி வீட்டுல வந்து அவங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆகுதுன்னா நம்ம எல்லாருமே வந்து அங்க போறதுக்கான, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் விஜயகுமாரி மாதாஜியுடைய பையனுடைய கல்யாணத்துக்கு போக முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. எனக்கு அந்த விருந்தாவனம் யாத்திரையில இருந்து வந்து உடம்பு முடியாம இருந்து என்னால அட்டெண்ட் பண்ண முடியல. ஸோ ஆனா ஐ திங்க் கரெக்ட் தானே மாதாஜி, விருந்தாவன யாத்திரை போய் வந்து தானே உங்க பையனுடைய திருமணம் இருந்தது. ஐ திங்க் விஜயகுமாரி மாதாஜி தான் சொல்லணும். எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. எங்களுக்கு எல்லாம் போக முடியல, ஏன்னா கிளாஸ் இருந்தது. நிறைய பேர் வந்து நம்ம வந்து we should. இன்னொன்னு வந்து டிவோட்டிஸ் ஃபேமிலிஸ்லயே நம்ம வந்து சில பேர் கொஞ்சம் ரிலிஜன் இம்பார்ட்டன்ட் இருக்கும், அதாவது சாரி அவங்களுடைய கேஸ்ட். ஸோ இப்போ நம்ம இதுலயே எத்தனையோ பேர் காமன் கேஸ்ட் இருக்கும் இல்லையா, நம்ம தெரிஞ்சவங்க. ஸோ அப்படி நம்ம டிவோட்டிஸ் வீட்லயே வந்து நல்லா புரிஞ்சின்ற பிறகு இப்போ அனுஷா மாதாஜி வீட்லயும் சரி, ரேவதி மாதாஜி வீட்லயும் சரி இருந்தாக்கா எக்ஸாம்பிளா சொல்றேன் நான். ஸோ நமக்கு வந்து எஸ் ஒரு நான் வயலன்ஸ் கம்யூனிகேஷன் இருக்கு, அதனால அந்த மாதிரி வீட்டுல கொடுத்தா நம்ம பையனோ பொண்ணோ வந்து பொண்ணு எடுத்துட்டாலும் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு ஃபீலிங் வரும் இல்லையா? ஸோ தட்ஸ் வேர் ஐ எம் கமிங். எல்லாருமே நம்ம அந்த மாதிரி ஒரு மோல்டிங்க்கு போயிடணும். அடுத்தவங்களை வந்து நாம ஹர்ட் பண்றது வந்து இன்னைக்குதான் மாதாஜி கிளாஸ் எடுத்தாங்க, ரௌரவா இல்லையா? ஸோ ரொம்ப அதை என்னோட குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு இதுக்கு வந்து போட்டிருக்கேன். ஸோ அதாவது அவங்க படிக்கிறது இல்லை இல்லையா, அதனால போட்டிருக்கேன். அந்த ஸ்லோகம் ரொம்ப அற்புதமான ஸ்லோகம். நம்ம அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணோம்னாக்கா ரௌரவா எனக்கூடிய நரக உலகத்திற்கு தள்ளப்படும். ஓகே, அங்க நம்ம ஷட்டில் பாடியோட ஆன்மா கவர் ஆயிருக்கும் இல்லையா? இந்த ஷட்டில் பாடியை வந்து அங்க இருக்கக்கூடிய ரௌரவா ரூரு அப்படின்னா கூடிய ஒரு அனிமல், அப்படின்னா பாம்பை விட மோசமானது. அது வந்து நம்மளை வந்து கடிச்சு சாப்பிடுமா, ஆனா ஸ்டில் நம்ம பாடி வந்து நம்ம இழக்க மாட்டோம். அப்படின்னா வில் ஃபீல் த பெயின். அது ஒரு நமக்கு ஒரு இல்யூஷன்லயே இருக்கிற மாதிரி இருக்கும். வலியும் வேதனையுமே வந்து அந்த ஆன்மா வந்து அனுபவிக்குமா. ஓகே, அதாவது நம்ம கரெக்டா பேசுறோம், நம்ம பேசுறது ஹானஸ்டியா பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுட்டு என்ன பண்ணுவோம், நிறைய தவறுகள் பண்ணுவோம். உண்மையிலேயே நம்ம ஃபாலோ பண்றது ஹானஸ்டா இருக்கலாம். அது நம்ம வந்து இட் ஷுட் பி வேல்யூ. வாட் எவர் த திங்ஸ் வி ஆர் டூயிங் இன் அ ஹானஸ்ட் வே, இட் இஸ் ஆல்வேஸ் வேல்யூ. பட் அதுக்காக வந்து அடுத்தவங்களை போயிட்டு நம்ம வந்து ஹர்ட் பண்றது வந்து வி டோன்ட் ஹவ் எனி ரைட்ஸ். ஓகே, அந்த மாதிரியான செயல்கள் நாம கண்டிப்பா செய்யக்கூடாது இல்லையா? ஸோ திஸ் வாட் ஆக்சுவலி வி நீட் டு அண்டர்ஸ்டாண்ட் அண்ட் மூவ் ஃபார்வர்ட். நாளைக்கு ஆக்சுவலி இங்க பாத்தீங்கன்னாக்கா பிரேமா மாதாஜி, புஷ்பா மாதாஜி, இவங்க எல்லாமே வந்து தே ஆர் வெரி மச் கேப்பபிள் ஆஃப் டேக்கிங் கிளாஸஸ். ஆக்சுவலி அவங்களுக்கு எல்லாம் கிளாஸ் கொடுக்க முடியலையேன்னு எனக்கு ஒரு ஆதங்கம் உண்டு. எஸ்பெஷலி பக்தி வைபவ் மணிமேகலை மாதாஜி, ஐ ஹவ் ஆல்ரெடி டோல்ட் டு டேக் த கிளாஸ். See, when you are young, you can take little. அவங்கள மாதிரி இன்னும் வயசு மணிமேகலை மாதாஜி, she can use the technical laptop and then she can do that actually. மகாலட்சுமி மாதாஜிக்கு நான் எப்பயோ சொல்லிட்டேன். So she can take the class for the kids.
ஓகே. சோ இதெல்லாமே இந்த வயசுல நீங்க உபயோகப்படுத்திக்கோங்க. இட்ஸ் எ சேவா. நான் நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்றதுக்கான காரணமே இதுதான். ஏன்னா நம்முடைய குரு மகாராஜா சொல்லியிருக்கார் போய் ரீசெண்ட் நம்ம மதுரை விசிட் அப்போ, லெட் எவ்ரி ஒன் டூ த சேவா பண்ணுங்கோ, ப்ரீச் பண்ணுங்கோ, போதிங்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி மாதாஜியோட சிஸ்டர் வசந்தி மாதாஜி இனிஷியேஷன் இருக்காங்க, கீதா மாதாஜி, யூ ஆல் ஷுட் கம் ஃபார்வர்ட் டு டேக் த கிளாஸஸ். நீங்க எல்லாருமே கத்துண்டு நீங்க ஒரு சில்ட்ரன் கிளாஸ் கூட நீங்க ஒரு யூ டூ சம் ப்ரோக்ராம், அட்மின் ஒர்க் ஏதாவது ஒன்று எடுத்து பண்ணுங்க. தட் இஸ் த சேவா யூ நீட் டு டூ. Already Pushpa Mataji is doing wonderful seva, calling services she does, and then she go to the class. இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. She is in the 80s and she is doing that. So அதுவே அவங்களுக்கு நிறைய மன உளைச்சல் கொடுத்துட கூடாது அப்படின்னு நான் நினைப்பேன். பட் she is enjoying that every time she tells. நல்ல என்ஜாய்மெண்ட் மாதாஜி. ஆமா, உங்களுக்கு ஒரு எனர்ஜி வரும், கண்டிப்பா வரும், பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கு மாதாஜி. ஓகே. இல்லைன்னா நாம ஆக்டிவாவே இருக்க மாட்டோம் இல்லையா? when you are involved in the seva you will become more active. அதர்வைஸ் மைண்ட் மட்டும்தான் வேலை பண்ணிட்டு இருக்கும், பிசிக்கல் ஆக்டிவிட்டியே இருக்காது. ஓகே. நேத்து என்என்டி பிரபுஜி சொன்னார் இல்லையா, அதாவது டிவி பார்த்துட்டே வந்து சாப்பிட்டுட்டே இருந்தாக்கா வில் புட் ஆன் வெயிட், வில் பிகம் வெயிட், அவ்வளவுதான், அதுதான் நடக்கும். ஓகே. ஸோ வி ஷுட் பி ஆக்டிவ். யாரெல்லாம் முடியுமோ அவங்க செய்யணும். இங்க இருக்கிறவங்க எல்லாருமே வந்து என்ன முடியறதோ அவங்க செய்யணும். அட்லீஸ்ட் நீங்க எல்லாரும் ஒரு குரூப்பா கூட ஜாயின் பண்ணி நீங்க வந்து நீங்க ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 7 PM சீனியர் டிவோட்டிஸ் யாரும் வருது இல்லை. ஏன்னா ஸ்லோகமும் வந்து நான் தான் படிச்சுட்டு இருக்கேன். நானு லாஸ்ட் முன்னாடி எல்லாம் வந்து போட்டி போடுவாங்க, நான் வரேன் அப்படின்ட்டு. எனக்கு யாருமே வரதில்லை. மாதாஜி நான் வேணா வர்றேன் மாதாஜி. நான் வரேன் மாதாஜி. வரலைன்னா நான் வரேன். மாதாஜி நீங்க 9ல பண்றீங்க, நீங்க 9 o'clock பண்றீங்க, அதனால தான் நான் உங்களை சொல்லல. இல்லைன்னா நான் உஷா மாதாஜி நான் வரேன். பிரேமா மாதாஜி அழைச்சுக்கோங்க, பிரேமா மாதாஜி அழைச்சுக்கோங்க. Go and do seva. Okay, if you do seva, that will be the wonderful thing. உங்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய 6 விதமான அழுக்கு எல்லாமே உங்களை விட்டு தூரமா போயிடும். You will get purified automatically. நீங்க நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பேட் திங்ஸ் எல்லாம் போகணும்னு நம்ம வேண்ட வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே. நம்ம அது தானாவே நம்மளை விட்டு விலகிடும். பட் இஃப் யூ நீட் டு என்கேஜ், நீங்க உங்களை வந்து ஈடுபடுத்தி கொண்டால் ஒழிய இல்லையா? ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அடுத்தவங்களை நம்ம ஹர்ட் பண்ணவே கூடாது. we don't have any rights to hurt anyone. ஓகே, whatever we may be. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு சந்தேகம் மாதாஜி. பிரேமா மாதாஜி காலையில சொன்னாங்கல்ல மாதாஜி, நமக்கு நம்ம யாருக்கு கஷ்டம் கொடுக்குறோமோ அவங்களே அந்த அனிமலை வந்து நம்மளை துன்புறுத்துவாங்க இல்லையா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இப்ப நான் என்னுடைய அம்மாவை கஷ்டப்படுத்துறேன்னா அடுத்த ஜென்மத்துல கண்டிப்பா நான் வந்து அம்மா கிட்ட நான் கஷ்டப்படக்கூடிய அந்த ஒரு இது வந்து கண்டிப்பா எனக்கு கிடைக்கும். That's how it is. There is nothing. Every action has an equal and opposite reaction. Newton's third law படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? நம்ம எதிர் விளைவுகள் கண்டிப்பா வரும். நாம செய்யக்கூடிய செயல்கள் மீண்டும் நமக்கே திரும்பி வரும். நாம் ரொம்ப ஸ்மார்ட் இல்லையா? நான் ரொம்ப ஸ்மார்ட், நான் ஸ்மார்ட்டா ஆக்ட் பண்ணுவேன் அப்படின்னு நினைச்சுட்டு நாம வந்து ரொம்ப ஏதாவது நம்முடைய சுயநலத்துக்காக நம்ம செஞ்சோம்னு வச்சுக்கோங்களேன், பக்தியில வரும்போது சுயநலத்தை தூக்கி குப்பை தொட்டில போடணும். there is nothing இங்க செல்ஃபிஷ். இங்க எல்லாமே இறைவன் தொண்டு, அதை மட்டும் தான் ஞாபகம் வச்சுக்கணும். இஃப் யூ ஆர் டூயிங் தட் தென் யூ கேன் கோ ஹெட் இல்லையா? நம்ம எப்ப சுயநலத்துக்காக நம்ம பாடுபடுறோமோ அது வந்து கண்டிப்பா இட் வில் நாட் கோ. அது வந்து முன்னாடி போகவே போகாது. அந்த சேவை வந்து நின்றுடும். இட் வில் நாட் கோ ப்ரொசீட் ஃபர்தர். அதனாலதான் மனசுல எதையுமே வச்சுக்காம வந்து இது சேவை, இது இறைவன் தொண்டு இல்லையா, குரு பரம்பராக்கு நாம செய்யக்கூடிய செயல் அப்படின்னு நினைச்சுட்டு நாம வந்து இந்த சேவையில நாம ஈடுபடணும். அப்போ அந்த தொண்டு வந்து மேன்மையோடும். நம்ம குஜராத் டீம் பார்த்தோம், அங்க போனப்போ எவ்வளவு நல்லா அவங்களுக்குள்ளே கோஆர்டினேஷன். சீயிங் அந்த கோஆர்டினேஷன் பார்க்கும்பொழுது அவங்க whether they are good or not, that is secondary. We had a bad experience in Vrindavan, okay, with them. அதாவது நம்ம இது என்னது சீட் மேல செருப்பு, அதை ஐ வாண்ட் டு டெல் ஓப்பன்லி ஆல்சோ. அந்த மாதிரி வச்சது வந்து ஒன் ஆஃப் த டிவோட்டிஸ் அப்படிங்கிறது வந்து உஷா மாதாஜி ஃபெல்ட் வெரி பேட். தட் இஸ் ரைட் வே. பட் அதுக்காக அவங்களுடைய இதை வந்து நம்ம வந்து லெட் தெம் கெட் டிரான்ஸ்ஃபார்ம்டுன்ற ப்ரேயர்ஸ் மட்டும் தான் நம்ம வைக்கணும். ஓகே, பட் they did a very wonderful சேவா in Dwaraka. So we should appreciate the good things of the person. எல்லார்கிட்டயுமே சில குட் குவாலிட்டிஸ் உண்டு, அதை மட்டும்தான் நம்ம நோக்கணும். when you are going towards அந்த இலக்கை நோக்கி போனோம்னாலே நீங்க பக்குவமாயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அடுத்தவங்களுடைய குறைகளை மட்டுமே நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்க இன்னும் ஆன்மீகத்துல ஒரே ஒரு ஸ்டெப்பு கூட எடுத்து வைக்கலன்னு அர்த்தம்.
நீங்க எத்தனை கோயில் வேணா போங்க, 108 மணி 108 தடவை நீங்க ஜபம் பண்ணுங்க, நத்திங் வில் கெட் இன் டு த அக்கௌண்ட். அதனுடைய நல்ல ஒரு வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். ஏதோ நீங்க கடமைக்காக 108 மாலை பண்ண மாதிரிதான் இருக்குமே ஒழிய, அதுக்கும் பகவான் சுக்கிருதி கொடுப்பார், அது வேற. ஆனா உண்மையிலேயே அந்த அந்த சேவையினுடைய பலித்தத்தை வந்து நீங்க இந்த ஆன்மீகத்துல முன்னேற்றம் அடையறதுக்கு வந்து அது உபயோகமே படாது. ஓகே, நாம எல்லாரும் சேவை பண்றோம் என்னத்துக்கு? ஆன்மீகத்துல இன்னும் முன்னேற்றம் அடைந்து இறைவழி தொண்டுல வந்து நித்தியமா சேவை பண்றதுக்கான மார்க்கம் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு இலக்குக்கு தான் நம்ம சேவை பண்றோம் இல்லையா? அதையே நம்ம வந்து விட்டுடும். ஸோ டோன்ட் திங்க் தட் நான் இவ்வளோ ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் உங்களுக்கு கொடுத்தேன்னு. இந்த ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ரொம்ப முக்கியம் ஆக்சுவலி. ஓகே, நாளைக்கு யார் இதுல வந்து டீச்சர் ஆவீங்கன்னு எனக்கு தெரியாது இல்லையா? வனமாலினி மாதாஜி ஆவாங்களா, இல்ல திலகவதி மாதாஜி மீண்டும் வந்து கிளாஸ் எடுப்பாங்களா, எனக்கு தெரியாது. ஓகே, பட் யூ ஹாவ் டு ஃபாலோ திஸ். ஃபர்ஸ்ட் இந்த குப்பைகள் எல்லாம் தூக்கி அந்த பக்கம் ஓரமா போட்டுணும். ஓகே, ஒன்லி ஸ்பிரிச்சுவல் ஆட்டிடியூட் இருக்கணும் நமக்கு. தப்பே பண்ணிட்டா கூட அவங்கள வந்து மன்னிக்கக்கூடிய மனசு கண்டிப்பா நமக்கு தேவை. ஓகே, ப்ரீச் பண்ற நான் அதை ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஓகே, எனக்கும் சேர்த்துதான் இங்க நான் சொல்லிக்கிறேன். நான் எப்பவுமே உங்களுக்கு மட்டும் அறிவுரை கொடுக்கறது கிடையாது. அந்த அறிவுரை என்னுடைய மரமண்டைக்கு கூட ஏறணும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம கிளாஸ் போகலாமா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा शिवपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधारा श्रीवासदि गौर भक्त वृंदा. नमो ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. हरे कृष्णा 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 हरे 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 रामा राम रामा हरे हरे. तो नाम इनकी 18வது ஸ்லோகம் வாசிக்கணும் இல்லையா? ஜெயந்தி மாதாஜி, அடுத்து வினித கேசரி மாதாஜி, பிரேமா மாதாஜி கை உயர்த்திருக்கீங்க. ஃபைன், ஒரு நிமிஷம் இருங்க. மாற்றங்கள் நம்ம கிட்ட கண்டிப்பா கொண்டு வரணும். ஓகே, ப்ளீஸ் ஒர்க் அவுட் ஆன் தட். ஒவ்வொரு நாளுமே நமக்கு படிப்பினை தான். ஒவ்வொரு நாளுமே நாம வந்து வாழ்க்கையில ஒவ்வொரு ஸ்டெப்புமே நம்ம அடி எடுத்து வைக்கும் பொழுது ரொம்ப ஜாகிரதையா எடுத்து இன்னைக்கு நம்ம கரெக்டா பண்ணிட்டோம்னா நாளைக்கு கரெக்டா பண்ணிடுவோன்றதுக்கான உத்தரவாதம் எதுவுமே கிடையாதுங்க. எவ்ரி ஸ்டெப் தேர் இஸ் அ ஃபால் டவுன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. சனத்குமார் வாட்ச. இப்போ சனத்குமாரர் வந்து பேச போறார் அந்த 4 குமாரர்களை. இது வரைக்கும் வந்து பிருது மகாராஜ் வந்து அந்த 4 குமாரர்களை வரவேற்றார், அவர்களுக்கு வந்து மரியாதைகளை செலுத்தினார் இல்லையா? அவங்களுடைய பாதங்களுக்கு பூஜை செஞ்சு அவங்கள ஒரு அரியணையில உட்கார வச்சு அந்த சிம்மாசனத்துல உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவங்களுடைய கலர், அவங்களுடைய தேஜஸும், அந்த சிம்மாசனம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அக்னி ஜுவாலை எப்படி எரியறதோ அது மாதிரி அந்த அளவுக்கு வந்து பிரகாசமாக எரிவது போல தோன்றியது அப்படிங்கிற ஓமையெல்லாம் நம்ம படிச்சோம். அதுக்கப்புறம் அவர் ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா? சோ அதாவது எப்போ நம்ம வந்து அதாவது இந்த மனித குலத்திற்கு நன்மை, அதாவது வெல்ஃபேர் ஆஃப் த பீப்புள் இல்லையா, எது நன்மை, மேலும் வந்து பகவானுடைய திருப்பாதங்களை வந்து சேர்வது எப்படி இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காரு அவர் வந்து. சோ அதற்கான பதில தான் இங்க சனத்குமாரர் மூலியமா வந்து தெரிய போகுது ஆக்சுவலி இல்லையா? எஸ், ஜெயந்தி மாதாஜி வாசிங்கோ. சனத்குமார உவாச்ச
சாது பிருஷ்டம் மகாராஜ சர்வபூதஹிதாத்மனாஹ பவதா விதூஷா சாபி சாது நாமதிதித்ருஷி. எஸ் வாசி. दादाजी सनत कुमार उवास साधु पृष्ठं महाराज सर्वभूतहितात्मना भवदा विदुषा साबि साधुनामदि ईतृषि. சனத் குமார உவாச சனத் குமார் கூறினார் சாது துறவி பிருஷ்டம் கேள்வி மகாராஜா எனது அன்பான மன்னனே சர்வ பூத எல்லா உயிர்களும் ஹித ஆத்மனா எல்லோருடைய நலன்களையும் விரும்புகின்ற ஒருவனார் பவதா உன்னால் விதுஷ நன்கு கற்ற சா மேலும் அபி இருந்தாலும் சாது நாம் துறவிகளினால் மதி புத்தி ஈத்ருஷி இதுபோல. மொழிபெயர்ப்பு. சனத்குமார் கூறினார், அன்பார்ந்த பிருதுமன்னனே, உன்னால் தான் மிகவும் மென்மையாக கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றேன். இது போன்ற கேள்விகள் எல்லா உயிர்களுக்குமே நலன் பயப்பன. ஏனென்றால் எப்போதும் பிறர் நலன் விரும்பும் உன்னால் அல்லவா இக்கேள்விகள் கேட்கப்படுகின்றன. எல்லாம் தெரிந்த நீயே இக்கேள்விகளை கேட்டிருக்கின்றாய். ஏனென்றால் அதுதானே தெய்வீக அருளாரின் குணம். உனது நிலைக்கு உன் புத்திசாலித்தனம் சரியாக பொருந்துகிறது. பொருளுரை. மகாராஜா பிருது தெய்வீக விஞ்ஞானத்தில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர். ஆனாலும் குமாரர்களின் முன்னே அவர் ஒரு அறியாதவர் போலவே தன்னை வைத்து கொண்டார். ஒருவன் மிக உயர்ந்தவனாகவும் எல்லாம் தெரிந்தவனாகவும் இருந்தாலும் தன்னை விட உயர்ந்தவர்களிடம் இது போன்ற கேள்விகள் கேட்க வேண்டும். உதாரணத்திற்காக அர்ஜுனன் தெய்வீக விஞ்ஞானத்தை நன்றாக அறிந்தவனாக இருந்தும் அவன் ஏதும் அறியாதவன் போல்தான் கிருஷ்ணனிடம் கேள்விகள் கேட்டான். அதுபோல பிருது மகாராஜாவும் எல்லோரும் எல்லாம் அறிந்தவராயிருந்தும் குமாரர்களின் முன்னே ஏதும் அறியாதவர் போலவே கேள்விகள் கேட்டார். இதன் கருத்து என்னவென்றால், மேன்மை மிக்கவர்கள் முழுமுதற் கடவுளிடமோ அல்லது பக்தர்களிடமோ இது போன்ற கேள்விகள் கேட்பது பொதுமக்களின் நலனுக்காக என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் சில நேரங்களில் உயர்ந்தவர்கள் கூட தன்னை விட உயர்ந்தவர்களிடம் தன்னை இந்நிலையில் வைத்து கொண்டே கேட்டு அறிந்து கொள்கின்றனர். ஏனெனில் அவர்கள் எப்போதும் பிறர் நலனிலேயே அதிக அக்கறை உடையவர்களாக இருப்பதுதான் காரணம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் யாரெல்லாம் கேட்டு இருக்காங்க இந்த இடத்துல? பரிஷித் மகாராஜ், சுகதேவ் கோஸ்வாமி. பரிஷித் மகாராஜ் வந்து ஒரு தூய பக்தர் இல்லையா? அவரே இந்த மாதிரி கேள்விகள் தான் கேட்டார். அடுத்து வந்து இந்த நைமிஷாரண்யத்துல வந்து ரிஷி முனிகள், சௌனக ரிஷிகள் தலைமையில இருக்கிறவங்களும் 6 கேள்விகள் கேட்டாங்க இல்லையா? விதுரர் மைத்ரேயிடம் கேட்டார். விதுரர் வந்து மைத்ரேயர், விதுரா பீங்க பியோர் டிவோட்டி இல்லையா? யமராஜரே அவர் இருந்தாலும் அவர் வந்து மைத்ரேய ரிஷி, அவருக்கு கூட எல்லாமே தெரியும். இருந்தாலும் அவர் கேட்கிறார் என்றால் அது அவருக்காக கிடையாது, அடுத்தவங்களுக்காக தான். அது பிறர் நன்மையை நாடி கேட்கக்கூடிய கேள்விகள் இல்லையா? இப்ப பிரபுபாதர் இதெல்லாம் நமக்கு கொடுத்திருக்காருன்னா இதெல்லாம் நாமெல்லாம் நன்மை அடையணுன்றதுக்காக கொடுத்திருக்காரு இல்லையா? உத்தவர் கிருஷ்ணர்கிட்ட கேட்பார்ல. உத்தவ கீதையில வந்து கிருஷ்ணர் கேட்பார். ஆனா அது வந்து டிஃபரெண்ட். அது என்னன்னா கிருஷ்ணருடைய அவரை பத்தி நீங்க ஏன் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு அந்த இதுல. ஆனா நிறைய நிறைய இடங்கள் அதையே அவர் கேட்டார். நமக்கு அது மாதிரி என்ன வருது நாம கிருஷ்ணர் சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணு அப்படின்னு நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்பாங்க இல்லையா? சோ கிருஷ்ணர் மீது வந்து டவுட் வர்றதுக்கான சான்சஸ் நிறையவே உண்டு இல்லையா? ஏன் பகவானா இருந்து ஏன் 16,108 மனைவிமார்கள் திருமணம் செய்து கொண்டார் அவர்? நமக்கு மட்டும் ஏன் ஒரே மனைவி இல்லையா? அப்படின்ற we have to follow the God அப்படிங்கிற, அதாவது அவர் மட்டும் அப்படி இருக்கலாம், நம்ம மட்டும் இப்படி இருக்க கூடாதா? நியாயமா? இப்படி எல்லாம் ஒரு கொஸ்டின் கேட்கக்கூடியவங்க எல்லாம் உண்டு உண்டு இந்த மாதிரி வந்து. ஏன்னா எல்லாமே அஜ்ஞானம் இல்லையா? ஆனா அதுல வந்து அவர் அது எல்லாமே அவர் வந்து என்ன, அவங்க எல்லாம் யாரு அப்படிங்கறத வந்து நாம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? சோ தே ஆல் முன்னாடி ராமபிரானாக வந்த போது இல்லையா, இதெல்லாம் கோபியர்கள் எல்லாமே வந்து தண்டகாரியத்தில் இந்த ரிஷி முனிகள் இல்லையா, இதெல்லாம் நாம படிச்சிருக்கோம். சோ ஒரு பர்பஸ்க்காக தான் அது எல்லாமே நிகழ்கின்றது. இன்னொன்னு நம்மள மாதிரி பௌதீகம் கிடையாது. அத நம்ம ஃபர்ஸ்ட் அந்த பிளாட்ஃபார்மே கிடையாது அவர்.
அதை நம்ம புரிஞ்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்கலி நாம அந்த அந்த மாதிரி கொஸ்டின் கேட்கறதுக்கே நம்ம போக மாட்டோம். முதல்ல அவருடைய நிலையை புரிஞ்சுக்கிறதுக்கும் நாம யாருன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன் நம்ம யாருன்னு தெரியாம போய் நம்ம பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்துதான் இத்தனை கேள்வி நம்ம கேட்கறோம் இல்லையா? ஸோ அதனால நம்ம கொஷின் கேட்கறதுக்குன்னே பிறந்தவங்க நம்ம. அந்த கொஷின் ரைட்டா தப்பா, இந்த கொஷின் வந்து ஒரு ஆத்தென்டிக்கான பதில் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. நம்ம மனசுக்கு என்ன தெரியறதோ, நமக்கு என்ன புரிஞ்சிருக்கிறதோ அது தவறுன்னு நம்ம சொல்லல. ஆனா அதுதான் நம்முடைய நிலை என்பதை நாம் ஏத்துக்கணும் ஃபர்ஸ்ட். அந்த பக்குவம் தான் நம்ம கிட்ட கிடையாது. நாம எப்பவுமே எல்லாமே தெரிஞ்சவங்க, நம்மளை விட தெரிஞ்சவங்க யாருமே கிடையாது அப்படிங்கிற ஆட்டிடியூடோட தான் நம்ம கேட்கறது. தட் இஸ் த வே ஆஃப் ஆஸ்கிங் கொஸ்டின் தான் ராங். கேட்கக்கூடிய கேள்வி அபத்தமா இருந்தாலும் நம்ம கேட்கக்கூடிய விதம் வந்து ரொம்ப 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 அதாவது பெரிய லெவல்ல இருந்து கேட்கிறோம் நம்ம. அதுதான் நம்ம செய்யக்கூடிய தவறு. இங்கே பிருத்து மகாராஜ் கேட்கக்கூடிய விதமும் சரி, விதுரர் கேட்கக்கூடிய விதமும் சரி இல்லையா, சௌனக ரிஷிகள் கேட்கக்கூடிய விதமும் சரி, பரிஷித் மகாராஜ் கேட்கக்கூடிய விதமும் சரி, இதெல்லாம் நம்ம வந்து எங்கேயாவது அவங்க வந்து இவந்தும் அவங்க எல்லாருமே ஆல்ரெடி எல்லா விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் அவங்க வந்து கேட்கக்கூடிய, ஏன் வியாசதேவரே வந்து யார்கிட்ட கேட்கிறார்? நாரத மகர்ஷிட்ட கேட்கிறார். எப்படி கேட்கிறார்? அவருடைய குரு கிட்ட அடக்கத்தோட இல்லையா, சப்மிசிவா கேட்கிறார். அடக்கம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லையா? திருக்குறள்ல கூட இருக்கு இல்லையா, அடக்கம் அமருள் அடக்கம் அமரரும் வைத்து அடக்கம் விடும் மாதாஜி. அமருள் வைக்கும் அடங்காமை ஆறிருள் வித்து விடும் இல்லையா? நம்ம திருக்குறள்ல படிச்சிருக்கோம் சின்ன வயசுலயே நம்ம. ஒரே 2 லைன்ல திருவள்ளுவர் சொல்லிட்டு போயிட்டாரு, அடக்கம் என்பது மிக மிக முக்கியமான பண்பு இல்லையா? நமக்கு மட்டும்தான் எல்லாம் தெரியும் நம்ம காட்டிக்கிறோம் இல்லையா? அந்த பண்பை வந்து தூக்கி நம்ம குப்பை தொட்டில போடணும். நமக்கு படிச்சதெல்லாம் கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலக அளவுன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ வி நோ ஒன்லி திஸ் மச். எனக்கு தெரிஞ்சு இந்த கையளவுல கூட நம்ம வந்து ஒரே ஒரு டிராப் தான் நமக்கு தெரியும், கடுகளவு மாதாஜி, அவ்வளவுதான் தெரியும். அதுக்கு மேல நமக்கு தெரியாது. ஸோ அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு கூட நமக்கு புத்தி என்பது கிடையாது. இதை நாம நல்லா புரிஞ்சுக்க தயாராகும். சங்கம. ஸோ அதனால நம்ம இந்த இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிக்கும் பொழுது, உதாரணங்கள் எல்லாம் படிக்கும் பொழுது எப்படி நம்ம வந்து கேள்வி கேட்கணும், எந்த ஒரு பாவத்தை கொண்டு நம்ம கேள்வி கேட்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ கேட்பவர்கள் இவ்வாறு பாவனை கொண்டால் சொல்பவர்கள் இன்னும் இறங்கி வந்து இன்னும் நமக்கு டீட்டெயிலா சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியம். நாம கேட்கக்கூடிய தோரணையே இப்படி இருந்தா சொல்பவர்கள் வந்து இவருக்கு நம்ம சொன்னா புரியுமா அப்படிங்கறத வந்து கொஸ்டின், இவங்க கிட்ட எவ்வளவு அஜ்ஞானம் இருக்கு அப்படிங்கறதான் ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணுவாங்க இல்லையா? தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எஸ், வினித கேஸ்வி மாதாஜி வாசி. சங்கம கலு சாதூனாம் உபயேஷாம் சம்மதஹ யத் சம்பாஷண சம்பிரசன்ன சர்வேஷாம் விதனோதி சம். எஸ், வாசி. சங்கமக்கலு சாதூனாம் உபயேஷாம் சம்மதக யத் சம்பாஷண சம்பிரசன்ன சர்வேஷாம் விதனோதி சம். சங்கம கூட்டம், கலு உறுதியாக, சாதூனாம் பக்தர்கள், உபயேஷாம் இருவருக்கும், ச மேலும், சம்மதக ஏற்புடையது, யத் எது, சம்பாஷண விவாதம், சம்பிரசன்ன கேள்வியும் பதிலும், சர்வேஷாம் எல்லாம், விதனோதி விரிவடைகிறது, சம் உண்மை இன்பம். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. பக்தர்கள் ஒருங்கிணைந்திருக்கும் அவையில் நடைபெறும் கேள்வி பதில்கள், விவாதம் போன்றவற்றின் முடிவுகள் பேச்சாளர் அவையினர் என இருவருக்குமே ஏற்புடையனவாக இருக்கும். இவ்வாறு இது போன்ற கூட்டம் எல்லோருக்கும் உண்மை இன்பத்தை அளிக்கிறது. பொருளுரை. பக்தர்களுக்கிடையில் நடைபெறும் விவாதங்களை செவி மடுப்பதே முழுமுதற் கடவுளின் ஆற்றல் மிக்க செய்திகளை பெறுவதற்குரிய சிறந்த வழியாகும். நீண்ட நெடுங்காலமாகவே பகவத்கீதையை பற்றி இவ்வுலகம் நன்றாக அறிந்து வைத்திருக்கின்றது. அதிலும் குறிப்பாக மேற்கத்திய நாடுகள் நன்கு அறிந்திருக்கின்றன. பக்தர்களினால் அது விவாதிக்கப்படாமல் இருந்ததினால் அதற்கு பயன் உண்டாகவில்லை. கிருஷ்ண பக்தி இயக்கம் தோன்றுவதற்கு முன்பு மேற்கத்திய நாடுகள் ஒருவர் கூட கிருஷ்ண உணர்வு பெற்றவராக இருக்கவில்லை. ஆனால் பகவத்கீதை சீட பரம்பரையினரால்
பரம்பரையினால் எடுத்துரைக்கப்பட்ட பொழுது ஆன்மீக உணர்வின் ஆற்றல் உடனடியாக வெளிப்பட்டது. குமாரர்கள் ஒருவரான சனத்குமாரர் பிருது மகாராஜாவிடம் கூறும் பொழுது, இச்சந்திப்பு மகாராஜா பிருதுவிற்கு மட்டுமல்ல தங்களுக்கும் பயனுள்ளதாக அமைந்தது என்று கூறினார். இது போன்றேதான் நாரத முனிவர் முதற் கடவுளை பற்றி பிரம்மத்திடம் அவர் பரமபுருஷ பகவானை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்காக முனிவருக்கு தன் நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். ஐ திங்க் நாம் இத படிச்சிருக்கோம் இல்லையா? சோ இரண்டாம் படைப்பு. ஐ திங்க் மாதாஜி உங்க வாய்ஸ் வரல. ஐ திங்க் பிரேமா மாதாஜி வாசிங். படிக்கிறேன் மாதாஜி. பிரேமா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அன்மியூட் ஆயிடுச்சு மாதாஜி. இப்போ இல்ல, உங்களது வாய்ஸ் கட்டு கட்டா வருது மாதாஜி, கிளியரா வரல. ஓ சரிங்க மாதாஜி. எஸ் பிரேமா மாதாஜி வாசிங்கோ, அன்மியூட் பண்ணி வாசிங்கோ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரம்மதேவனிடம் கேட்ட பொழுது அவர் பரமபுருஷ பகவானை பற்றி பேசுவதற்கு வாய்ப்பளித்தமைக்காக நாரத முனிவருக்கு தன் நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். ஆகையினால் முழுமுதற் கடவுளை பற்றி ஆன்மீக அருளாளர்கள் ஒருவருக்கொருவர் கேள்விகள் மூலம் விவாதிக்கும் பொழுது அங்கிருக்கும் அனைவருக்குமே ஆன்மீக உணர்வு புத்துயிர் அளிக்கிறது. அவ்விவாதங்களின் பயனை பெற்றுக் கொள்பவன் இம்மையிலும் மறுமையிலும் நன்மையே அடைகிறான். உபயேஷாம் என்னும் வார்த்தைக்கு பல்வேறு வழிகளில் விளக்கம் அளிக்க முடியும். பொதுவாக 2 வகையான மனிதர்களே உள்ளனர். ஒருவர் உலகாயதவாதி, மற்றொருவர் ஆகமவாதி என்று. பக்தர்களுக்கிடையே நடைபெறும் உரையாடல்களை கேட்டு உலகாயவாதியும் பயன்பெறுகிறார், ஆன்மீகவாதியும் பயன்பெறுகிறார். ஒரு உலகாயவாதி இது போன்ற பக்தர்கள் கூட்டத்தோடு தொடர்பு கொள்ளும் பொழுது முதலில் அவன் வாழ்க்கை ஒழுங்குபடுத்தப்படுகிறது. அதன் மூலம் அவர் ஓர் பக்தராக ஆவதற்குரிய வாய்ப்பு அல்லது தனது வாழ்க்கையினை வெற்றிகரமாக ஆக்கிக் கொள்வதன் மூலம் உயிர்களின் உண்மை நிலையினை அறிந்து கொள்வதும் அதிகரிக்கின்றது. இவ்வாய்ப்பினை நன்கு பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் ஒருவன் மறுமையில் குறைந்தபட்சம் ஒரு மனிதனாக பிறப்பதற்கோ அல்லது வீடு பேறு பெற்று முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்வதற்கோ அவனுக்கு உறுதியளிக்கப்படுகின்றது. இறுதியாக என்னவென்றால், பக்தர்களின் விவாதங்களில் பங்கேற்பதன் மூலம் ஒருவன் பௌதீக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பயனடைகின்றான். பேச்சாளரும் கேட்பவரும் பயனடைகின்றனர். கர்மிகளும் ஞானியர்களும் பயனடைகின்றனர். பக்தர்களிடையே நடைபெறும் விவாதங்களில் மனிதர்களில் எவ்வித பேதமும் இன்றி எல்லோருக்கும் பயனளிக்கின்றது. அதனால்தான் குமாரர்கள் இது போன்ற சந்திப்பினால் மன்னர் மட்டுமல்ல தாங்களும் பயனடைந்ததாக கூறினர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. புஷ்ப மாதாஜி, லாஸ்ட் ஸ்லோகம் இன்னைக்கு வாசிங்க. அஸ்தி ஏவ ராஜன் பவதோ மது விஷஹ பாதாரவிந்தஸ்ய குணானுவாதனே ரதிர் துராபா விதுனோதி நைஷ்டிகி காமம் கஷாயம் மலம் அந்தராத்மனஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஸ்தி ஏவ ராஜன் பவதோ மதுஸ்விஷஹ பாதாரவிந்தஸ்ய குணானுவாதனே ரதி துராபா விதுனோதி நைஸ்திகி காமம் கஷாயம் மலம் அந்தர் ஆத்மனக. அஸ்தி அங்கே, ஏவ உறுதியாக, ராஜன் ஓ மன்னனே, பவதக உனது, மதுத்விஷக பகவானின், பாத அரவிந்தஸ்ய பாத கமலங்களின், குண அனுவாதனே பெருமையில், ரதிகி பற்று, துராபா மிகவும் கடினம், விதுனோதி கழுவுகிறது, நைஷ்டிகி பின்வாங்காத, காமம் பேராசை, கஷாயம் பேராசையின் அடையாளமாக, மலம் மாசு அந்த ஆத்மனக இதயத்தின் மையத்திலிருந்து. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜெய். சனத்குமாரர் தொடர்ந்து கூறுகிறார், எனது அன்பான மன்னனே, நீ ஏற்கனவே முழுமுதற் கடவுளின் தாமரை திருவடிகளை போற்றி புகழ்வதில் நாட்டமுடையவனாக இருக்கின்றாய்.
இது போன்ற நாட்டம் அடைவதற்கு மிகவும் அரியதாகும். ஆனால் ஒருவன் பகவானின் மீது இது போன்ற தொய்வில்லாத நம்பிக்கை வைத்திருக்கும் போது அது அவன் மனதில் உள்ள பேராசைகளை தானே நீக்கி தெளிவு பெற செய்கிறது. பொருளுரை: சதா பிரசாங்கான மமவீரிய சம்விதோ பவந்தி ஹிருத்கர்ண ரசாயனா கதாக தஜ்ஜோஷநாதா ஸ்வ அபவர்க வர்த்மனி சிரதாரதிர்பக்திர் அனுகிரகமிஷ்யதி. பாகவதம் 3.25.25. பக்தர்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுது ஒரு உலகாயுதவாதியின் மனதில் இருக்கும் மாசு முழுமுதற் கடவுளின் அருளினால் படிப்படியாக கழுவப்படுகிறது. வெள்ளியை துடைத்து மெருகேற்றும் போது ஒளிர்வது போல உலகாயுதவாதியின் மனதில் இருக்கும் பேராசை என்னும் மாசு பக்தர்கள் குலாத்திடையே கொள்ளும் நல்ல தொடர்பினால் நீங்குகிறது. அடிப்படையில் உயிர்கள் பௌதீக இன்பங்களோடு அல்லது பெரும் காமத்தோடு எந்தவித தொடர்பும் உடையவன் அல்ல. அவன் கற்பனை மயக்கத்திலோ அல்லது கரை நிலையிலோ இருக்கிறான். அவன் பக்தர்களோடு தொடர்பு கொள்ளும் பொழுது துயில் நீங்கி வெளிப்படைகிறான். உடனடியாக அவனது ஆத்மாவானது பகவானுக்கு சேவை செய்யும் நித்திய தொண்டன் என்னும் தனது அடிப்படை நிலையினை புரிந்து கொள்வதனால் தனக்குரிய பெருமையினை அடைகின்றது. பிறகு மகாராஜா ஏற்கனவே தன்னை உணர்ந்த ஆத்மா ஆதலினால் இயற்கையாகவே முழுமுதற் கடவுளின் செயல்களை பெருமைப்படுத்துவதில் நாட்டமுடையவர். அதனால் அவர் பரமபுருஷ பகவானின் மாயா சக்தியினிடம் விழுந்து விடுகிற குற்றவாளியாக ஒருபோதும் ஆகப் போவது இல்லை என்று குமாரர்கள் அவருக்கு உறுதி அளிக்கின்றனர். அதாவது பகவானின் பெருமைகளை பேசுவதிலும் கேட்பதிலும் ஒருவன் ஈடுபடும் பொழுது அவன் மனதில் இருக்கும் பௌதீக மாசு நீங்கி தெளிவடைவதற்குரிய வழியாக அது அமைகிறது. கர்மத்தினாலோ ஞானத்தினாலோ யோகத்தினாலோ ஒருவன் மனதில் இருக்கும் மாசு நீங்குவது இல்லை. ஆனால் ஒருவன் பக்தி தொண்டு புரிவதன் மூலம் பகவானின் திருவடி தாமரைகளிடம் அடைக்கலம் புகும் பொழுது எவ்வித கடினமும் இன்றி அவன் மனதில் இருக்கும் மாசு தானே நீங்குகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்பதான் உங்களுக்கு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னேன் இல்லையா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய பழக்கங்கள் எதுவா இருந்தாலும் நம்மளை விட்டு நீங்கணும்ன்றத பத்தி நாம யோசிக்க வேண்டாம். நாம பக்தியை பண்ணிட்டே போனா அதுவே தன்னால நம்ம கிட்ட இருந்து விலகிடும். நம்ம கிட்ட தேவையற்ற என்னென்ன பழக்கம் இருக்கோ இல்லையா, அது எல்லாமே நம்மளை விட்டு நீங்கிடும். அதை பத்தி நம்ம வருத்தப்பட வேண்டியதே இல்லை. சேம் திங் ஹோல்ட்ஸ் குட் ஃபார் த ஃபேமிலி ஆல்சோ. நம்ம வீட்டுல எல்லாமே குறை நிறைகள், எல்லாருடைய வீட்லயுமே குறை நிறைகள் உண்டு. யாருடைய வீட்லயுமே பர்ஃபெக்ட் கிடையாது இல்லையா. ஸோ சில குணாதிசயங்கள் நம்ம பிள்ளைகள் கிட்ட இருக்கிறது அவங்களுக்கு பிற்காலத்துல நன்மை பயக்காது அப்படிங்கிறது நம்ம ஏன்னா பேசிக்கலி எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி வந்திருக்கோம். நம்ம வாழ்க்கையில அடிபட்டு மேன்மையான ஒரு நிலையை அடைஞ்சிருக்கிறோம்னா அடிப்பட்டதுனால்தான் அதை எதிர்கொண்டு நீச்சல் போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு உயர்வான ஸ்தானத்திற்கே வரோம் இல்லையா. அப்ப அதே மாதிரி பாதையை நம்முடைய பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கும் பொழுது நம்மள மாதிரிதான் அவங்க பிற்காலத்துல சங்கடப்படுவாங்க இல்லையா அப்படின்னு எண்ணின்று நாம் என்ன பண்றோம், அவங்களுக்கு நல் மார்க்கத்தை சொல்லுறோம் இல்லையா. அதனால அந்த சொல்றத ஒரு எப்படின்னா பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட நம்ம எடுத்துட்டு போகணும். ஆனா நமக்கு அந்த பொறுமை கிடையாது. எடுத்த உடனே நீ இந்த பண்ணினா இதை உருப்பிட மாட்டேன் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம் இல்லையா. அதுதான் நமக்கு வரக்கூடிய வார்த்தையே. ஸோ தட் இஸ் அ நெகட்டிவ் வே ஆஃப் அப்ரோச். அதனால பிள்ளைங்க என்ன பண்றாங்க, நம்ம உருப்பிட மாட்டோன்ற அந்த வார்த்தை மட்டும்தான் அவங்க மைனஸ்ல பதியுமே ஒழிய எதுக்காக அம்மாவோ அப்பாவோ இது சொன்னாங்கன்றது அவங்களுக்கு பதியவே பதியாது இல்லையா. ஸோ அதனால பாசிட்டிவ், நீ இப்படி பண்ணனா இப்படி ஒரு நல்லது உனக்கு நடக்கும் கண்ணா அப்படின்னு நம்ம சொன்னோம்னாக்கா தட் அப்ரோச் ஒன்லி வில் சேஞ்ச். நாம தான் அப்ரோச் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஆட்டோமேட்டிக்கலி தே வில் சேஞ்ச். வெளியில இருக்கிறவங்களாம் அவங்க ஏன் மயங்க அவங்க கிட்ட போறாங்க சொல்லுங்க. நிறைய நேரம் வெளியில இருக்கக்கூடிய பீப்புளோட தான் அவங்க மிங்கிள் ஆறாங்க இல்லையா. அவுட் சைட் ஃபேமிலியை விட நிறைய நேரம் வெளியில இருக்கிறவங்களோட தான் அவங்களுக்கு அப்ரோச். அவங்களுக்கு இவங்க மேல எந்த அக்கறையும் எல்லாம் இருக்குன்றதெல்லாம் நம்ம உறுதிப்படுத்த முடியாது. ஆனா இவங்களோட ஸ்மூத் ரிலேஷன்ஷிப் இருக்கணும்ன்ற எதிர்பார்ப்பு அவங்க வச்சிருப்பாங்க. அதனால இவங்க கிட்ட எப்படி பேசினா இவங்க ஆனா அவங்க நம்மளோட இருப்பாங்கன்றத யோசிச்சு யோசிச்சு பேசுவாங்க இல்லையா. அதனால இவங்களை ஹர்ட் பண்ற விதத்துல அவங்க கண்டிப்பா பேச மாட்டாங்க. அப்ப அவங்க பேசக்கூடிய அந்த ஸ்வீட் வாய்ஸ் அவங்க தப்பே நமக்கு சொல்லி கொடுத்தாலுமே அந்த பிள்ளைங்க ஏத்துப்பாங்க
இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய ட்ரெண்டே. அதான் அதே ட்ரெண்டை வந்து நாம பிள்ளைங்க நன்மைக்காக நாமையே மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடாது. இவ்வளவு வருடங்கள் அவங்களுக்காக கஷ்டப்பட்டு நல்ல ஒரு படிக்க வச்சு நாளைக்கு அவங்கள ஒரு திருமணம் பண்ண வைக்கணும்னு நினைக்கும் பொழுது நமக்கு இமீடியட்டா கோவம் வருது. ஏன்னா நமக்கு அதெல்லாம் ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் கிடையாது. அடிச்சுதான் சொல்லணும், திட்டிதான் சொல்லணும்ன்ற அந்த பாவத்தோட நம்ம ஐக்கியமாயிடுறோம். நம்ம இது நம்மளையே அறியாம வரக்கூடியதுதான் தாய் தந்தை இருக்கு. ஆனா இந்த அப்ரோச்சை நாம ஏன் பண்ணக்கூடாது? பாசிட்டிவ் வேல அதை போனாதான் எந்த ஒரு நெகட்டிவ்மே வந்து நம்மளை விட்டு நீங்கும். நெகட்டிவை போய் நம்ம வந்து நெகட்டிவால அடிச்சோம்னா அது வந்து நமக்கு இன்னும் வர்ஸ்டான ஒரு சுச்சுவேஷன் தான் வந்து கொடுக்கும். ஸோ இதை நம்ம அப்ளிகேஷன் ஆஃப் நாலேஜ்ல கண்டிப்பா உபயோகப்படுத்தணும். ஏன்னா நாம் எல்லாரும் கூட பெற்றோர்கள் தான் இல்லையா? ஸோ நம்முடைய பிள்ளைகளுமே வந்து ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போயின்னு இருக்காங்க. ஸ்கூல் வரைக்குமே கேட்கக்கூடிய பிள்ளைகள் காலேஜுக்கு போனா நம்ம பேச்சு கேட்க மாட்டாங்க. ஏன்னா அது அவங்க தப்பு கிடையாது. அவங்க நிறைய நேரம் வெளியில ஸ்பெண்ட் பண்ணும்பொழுது நிறைய சுபாவங்களை அவங்க வந்து பாக்குறாங்க. ஓ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி எல்லாம் கூட அக்செப்டடா. ஸோ ஒரு காலகட்டத்துல இதெல்லாம் தப்பு அப்படின்னு நம்ம வீட்டுல சொல்லி கொடுத்தப்ப அதை பழகின பிள்ளைங்க பிற்காலத்துல அதை வந்து இது கூட பண்ணலாம் அப்படிங்கிற இதுல வந்து ஏழை பணக்காரரே கிடையாது. irrespective ஆஃப் த பொசிஷன் எல்லா வீட்லயுமே நிகழக்கூடிய ஒன்று தான் இது. அதனால இதை நாம பார்த்தோம். சனத்குமாரர் சொல்றார் இங்கே பிருத்து மகாராஜாவுடைய குவாலிட்டிஸ் இல்லையா, அதை பத்தி அவர் எவ்வளவு உயர்வா அவங்க எப்படி ஆனந்தமா நினைக்கிறாங்கன்றத வந்து ரொம்ப அழகா இந்த ஸ்லோகத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அவர் கேட்ட விதம் அதை வந்து அவருக்கு ஆனந்தத்தை கொடுத்தது. மேலும் அவர் எடுத்துரைக்க போகிறார். இவர் ஒன்றும் வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா பிருத்து மகாராஜ் ஆல்ரெடி வந்து இறைவனுடைய அம்சமாக இல்லையா, ஹீஸ் அ ஹம்சா, சக்தி ஆவேஷ அவதாரம். அதனால அவர்கிட்ட பை நேச்சர் ஒன்லி அவர்கிட்ட வந்து குட் குவாலிட்டிஸ் உண்டு இல்லையா. ஸோ அப்படி அந்த குட் குவாலிட்டிஸை வந்து அவர் எப்படி டெவலப் பண்ணிட்டார் இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அதை வந்து பிராக்டிஸ் பண்றார் வாழ்க்கையில. நம்ம கேட்கறது மட்டும் பெருசு கிடையாது, அதை வந்து அன்றாட வாழ்க்கையில நாம உபயோகப்படுத்தி நம்முடைய நிலையை நாம சரிப்படுத்திக்கணும். முதல்ல நம்ம மாற்றம் என்பது நம்ம இடத்துல வந்தா ஆட்டோமேட்டிக்கலி எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களும் அதை வந்து சொன்னா ஏத்துக்கக்கூடிய பக்குவம் வரும். மாற்றம் என்பது நம்ம கிட்ட இருந்து எடுத்துட்டு வரலன்னா நாம போய் அடுத்தவங்களை மட்டும் மாறுன்னு சொன்னா கண்டிப்பா மாற மாட்டோம். ஓகே. சாது பிருஷ்டம் மகாராஜ சர்வபூத இதாத்மனஹ பவதா விதூஷா சாபி சாதுனாம் அதிர் இத்ருஷி இல்லையா. சனத்குமாரர் பேசுறார், அன்பான பிருது மன்னனே, முன்னால் நான் மிகவும் மென்மையான கேள்வி கேட்கப்பட்டிருக்கின்றேன் அப்படின்னா அவர் கேட்ட விதம் வந்து அவருக்கு வந்து ஆனந்தத்தை கொடுத்திருக்கு. மென்மை எனக்கூடிய அந்த அட்ஜெக்டிவ் இல்லையா, அந்த அடைமொழியை பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேள்விக்கு எந்த மாதிரியான கேள்வி அப்படிங்கிறது வந்து அவர் ரொம்ப எவ்வளவு அழகா குளோரிஃபை பண்றார் பிருத்து மகாராஜாவை அப்படிங்கிறத பார்க்கணும். இது போன்ற கேள்விகள் எல்லா உயிர்களுக்குமே நன்மை பயக்க வல்லது இல்லையா. ஒரு பக்தன் வந்து தான் மட்டுமே வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டான். அப்படி அவன் நினைக்கிறான்னா அவன் கனிஷ்ட நிலையில இருக்கக்கூடிய பக்தனா இருப்பான். அப்பதான் அவன் டிரான்ஸ்பர்மேஷனே இருக்கும். ஒரு உன்னத நிலையை அடைந்த பக்தன் வந்து பொதுநலம் மட்டுமே கருதுவான். அவனுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. அப்படிப்பட்ட குவாலிட்டிஸ் வந்து இருக்கும். இதெல்லாம் டிவைன் குவாலிட்டிஸ். ஏனென்றால் எப்பொழுதும் பிறர் நலன் விரும்பும் முன்னால் அல்லவா இக்கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கின்றன. எல்லாம் தெரிந்த நீயே, அவருக்கு தெரியும் இறைவனுடைய திருப்பாதங்கள் அடைவதுதான், அவருக்கு திருத்தொண்டு புரியறதுதான் சொல்யூஷன் என்றது வந்து பிருத்து மகாராஜாவுக்கு தெரியும். இருந்தாலும் அவன் கேட்கணும்னு நினைக்கிறார். he want to hear இல்லையா. சிரவணம் எவ்வளவு முக்கியன்றத வந்து நாம இந்த இடத்துல பார்க்கணும். ஸோ ஒரு ஆச்சாரியா, ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்களுடைய வார்த்தைகளை வந்து கேட்கணும்னு நினைக்கிறார். எல்லாம் தெரிந்த நீயே கேள்விகளை கேட்டிருக்கின்றாய் என்றால் அதுதானே தெய்வீக அருளாளரின் குணம் இல்லையா. அதுதான் டிவைன் குவாலிட்டி ஆஃப் எ டிவோட்டி. ஸோ உனது நிலைக்கு உன் புத்திசாலித்தனம் சரியாக பொருந்திருக்கின்றது. ஸோ அவருடைய இன்டெலிஜென்ஸ் லெவல், அவருடைய சுச்சுவேஷன், ஒரு தூய பக்தி நிலையில பெற்றிருக்கக்கூடிய அவர் கேட்டக்கூடிய கேள்வி இதெல்லாமே வந்து பக்குவமானதுன்றது வந்து யார் இந்த இடத்துல சரத்குமாரர் சொல்கிறார். மகாராஜா பிருத்து தெய்வீக விஞ்ஞானத்தில், அதாவது அந்த விஞ்ஞானத்தில் வந்து மிகவும் தேர்ச்சி பெற்றவர். ஆனாலும் குமாரர்கள் முன்னே அவர் ஒரு அறியாதவர் போல தன்னை வைத்துக் கொண்டார். அது வைக்கணும்ட்டு கிடையாது, அந்த பாவம் தானாகவே வரும். எப்ப வரும்னாக்கா நாம முன்னாடி இருக்கிறவங்க வந்து மேன்மையான நிலை இருக்கக்கூடியவங்கன்றது வந்து நாம எப்ப ஏற்றுக்கொள்கின்றோமோ இல்லையா. இப்போ அடுத்தவர்களுடைய உயர்வான ஸ்தானத்தை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசு எப்போ வரும்,
நம்ம கிட்ட இந்த பொறாமை எனக்கூடிய அந்த குணம் நம்மளை விட்டு, இன்னைக்கு காலையில பிரேம மாதாஜி கிளாஸ்ல கூட ஒன் ஆஃப் த டிவோட்டி சொன்னாங்க, பக்தர்கள் மத்தியிலுமே பொறாமை உண்டு இல்லையா? அவங்களுக்கு ஒரு பர்டிகுலர் பக்தருக்கு வந்து ஃபேவரிசம் வந்துடுச்சு அப்படின்னு நினைச்சிருந்து பேசுவாங்க. உண்மையிலேயே அது ஃபேவரிசம் கிடையாது. அதை நாம கரெக்டா புரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அதாவது அந்த பக்தருடைய பக்தி எந்த அளவுக்கு தூய்மையானது, அதை வந்து புரிந்து கொண்ட அந்த சீனியர் டிவோட்டி வந்து அவருக்கு ரெகக்னேஷன், இது எல்லாமே வந்து தானா தேடி வரக்கூடிய ஒன்று. இதை வந்து அந்த பக்தர் தேடி போய் கண்டுபிடிச்சிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்படி அவர் வந்து தேடி போய் கண்டுபிடிச்சி தனக்கு வந்து உயர்வான ஸ்தானம், இந்த ஷோ ஆஃப் எல்லாம் பண்ணாங்கன்னா அது நிறைய நாள் நிக்கவே நிக்காது. பக்தியில வந்து ஷோ ஆஃப் கண்டிப்பா பண்ண முடியாது. இட் ஷுட் கம் ஃப்ரம் த நேச்சுரல், இயற்கையிலே வர வேண்டிய ஒன்று இல்லையா? ஒருத்தர் வந்து தூய பக்தி தொண்டு செய்யறாங்கன்னாக்கா அதை வந்து அடுத்தவங்க ஐடென்டிஃபை பண்ற அளவுக்கு அவருடைய சேவை மகிமை அமைந்து இருக்கணும். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி ஹி வில் கெட் ரெகக்னைஸ்ட். அதை விடுத்துட்டு நம்மளுக்கு யாரு நம்ம இது பண்றமே நம்மளை யாரும் ரெகக்னேஷன் பண்ணலையே அப்படின்னு நினைக்க கூடாது. அது எல்லாமே இறைவனுடைய அக்கௌண்ட்ல ஆல்ரெடி ரெகக்னைஸ் ஆயின்னு இருக்கு இல்லையா? அது சூக்ஷ்ம நிலையில எல்லாமே அங்க ரெகக்னைஸ் ஆயின்னு இருக்கு. பகவான் உள்ளுக்குள்ள இருந்து பார்த்துட்டு தான் இருக்காரு. நாம் எந்த அளவுக்கு பரிபூர்ணமாக இந்த சேவையை செய்துட்டு இருக்கோம். பகட்டுக்காக செய்யறோமா, இல்லை பெயருக்காக செய்யறோமா, இல்லை பண லாபத்திற்காக செய்யறோமா, இல்லை உண்மையிலே வந்து இறைவன் துண்டு ஆற்ற வேண்டும் என்று செய்கின்றோமா? இது நமக்கும் பகவானுக்கு இடையில நடந்து கொண்டிருக்கக்கூடிய டிரான்சாக்ஷன் இல்லையா? அது வெளியில தெரியாது, ஆனா நம்ம அக்கௌண்ட்ல போய் அது சேர்ந்திருக்கும் இல்லையா? அப்படி ஸோ அதனுடைய குவாலிட்டி வந்து குவாலிட்டி டெஸ்ட். ஒரு ப்ராடக்ட், ஒரு போனே வந்து ரிலீஸ் பண்றாங்கன்னா இதுக்கு நிறைய டெஸ்டிங் இருக்கு இல்லையா? இதுல அப்ளிகேஷன் டெஸ்டிங் பண்ணுவாங்க, கோர் அதாவது என்னது சொல்லுவாங்க ஓஎஸ் ஆப்ரேட்டிங் சிஸ்டம் அந்த லெவல் டெஸ்டிங் இருக்கும், இன்டகிரேஷன் லெவல் டெஸ்டிங் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து சாஃப்ட்வேர் ரிலீசிங் டெஸ்டிங் இருக்கும், ப்ராடக்ட் டெஸ்டிங் இருக்கும், ஓகே, யூசர் அக்செப்டன்ஸ் டெஸ்டிங் இருக்கும் இல்லையா? இப்படி நிறைய டெஸ்டிங். அப்புறமா தான் இந்த போனே வந்து மார்க்கெட் போறோம், நம்ம போய் வாங்குவோம். இல்லைன்னா நிறைய அதுல பிழைகள் தான் இருக்கும், பக்ஸ் தான் கிடைக்கும் இல்லையா? அது போல நம்ம இந்த பக்தி எனக்கூடிய இந்த சாஃப்ட்வேர் இல்லையா, பக்தி எனக்கூடிய இந்த சாஃப்ட்வேர் இந்த உடல் ஆன்மா குடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த உடல் என்னும் ஹார்ட்வேர் எப்படி வந்து இன்டராக்ஷன் பண்ணுதோ அதை பொறுத்துதான் நம்ம என்ன பண்ணுவோம், அதனுடைய அவுட்கம்மே வந்து மார்க்கெட்ல எப்படி அது விற்குதுன்றாங்க இல்லையா? அது போல நம்முடைய பக்தி வந்து பாத்தீங்கன்னாக்க பாவம் வந்து வெளிப்படுத்தப்படும். சோ அதை வந்து நாம வந்து அடுத்தவங்க ரெகக்னைஸ் பண்ற அளவுக்கு நாம செய்துட்டு இருக்கோம்னா அதுக்கு நாம தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. தானாகவே அது தேடி வரும். அந்த இது வந்து தானாவே நம்மளை தேடி வரும். அதை நாம புரிஞ்சுக்கணும். The qualities will always be appreciated. எப்பவுமே நாம் மாற்றக்கூடிய பக்தி தொண்டு வந்து மேன்மையானதாக இருந்தால் கண்டிப்பா வந்து நமக்கு புகழாரங்கள் தேடி கொண்டு வந்து நிற்கும். புகழ்ச்சிக்காக நம்ம பக்தி செய்யக்கூடாது, பெயருக்காக வந்து பக்தி செய்யக்கூடாது இல்லையா? நமக்கு பெயர், புகழ், பொசிஷன் இதெல்லாம் தேவைன்றதுக்காக நம்ம பக்தி கொள்ளக்கூடாது. இறைவனுக்கு நாம் ஆற்றக்கூடியது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி ஆற்ற வேண்டிய கடமை. அது அகர்மமாக நாம செய்யணும். இது மங்களம், இது அமங்கலம், இது நன்மை, இது தீமை, இப்படி வேறுபாடே இருக்கக்கூடாது. செப்பல் ஸ்டாண்டான நின்று பண்ணக்கூடிய சேவையும் ஒண்ணுதான், இங்கே பாகவதம் சொல்லக்கூடிய சேவையும் ஒன்றுதான். இறைவன் தொண்டு எல்லாமே ஒன்றுதான் இல்லையா? பகவானே வந்து ராஜசூய யாகம் அப்போ யுதிஷ்டிர மகாராஜாவுடைய, அதாவது ஒன் ஆஃப் த பர்பட்ல நான் படிச்சதுதான் வந்து, ஐ திங்க் உங்க முன்னாடி கூட படிச்சிருக்கிறேன்னு எனக்கு ஞாபகம். சோ அதாவது யுதிஷ்டிர மகாராஜாருடைய ராஜசூய யாகத்தின் பொழுது கிருஷ்ண பரமாத்மா வந்து அங்க செப்பல் பாதுகைகள் ஸ்டாண்டான தான் சேவை பண்ணாராம். இதுவும் சொல்லப்படுகிறது. ஓகே, அதனால சேவையில வந்து இந்த சேவைதான் மேன்மையான சேவை, இந்த சேவை வந்து கீழான சேவை. செருப்பெல்லாம் எடுத்து வைக்கிற அந்த வேலையை செஞ்சார். ஆமா. சோ அந்த மாதிரி ராஜசூய யாகத்துல அவர் செய்த வேலை இதுதான் அவர் செய்த சேவை. அதாவது நாம பக்தர்களாக இருக்கும் பொழுது நாம் எந்த இடத்துல இருந்து எந்த சேவை செய்தாலும் இறைவன் பார்த்து கொண்டுதான் இருக்கார். எல்லா சேவைகளுமே ஒன்று போலதான் சேவை. இறைவன் தொண்டுல இது மேன்மையான சேவை, தீவிரமான சேவை எதுவுமே கிடையாது. அதனால எல்லாருக்குமே வந்து பலன் வந்து சமமாகத்தான் வழங்கப்படும். ஆனா அது எதன் அடிப்படையில? நம்முடைய பாவத்தின் அடிப்படையில் தான். அந்த சேவையை நாம் எப்படி செய்யறோன்றது ரொம்ப முக்கியம். விருப்பு வெறுப்புகளை கொண்டு ஒரு சேவை செய்யக்கூடாது. ஓகே, அங்க எனக்கு இது மட்டும்தான் விருப்பம், இதை தான் நான் செய்வேன், இது எனக்கு விருப்பம் கிடையாது, இது நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பா சொல்லக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப தவறு ஆக்சுவலி. எஸ் ஜானகிராமன் பிரபுஜி ஏதாவது ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. பஞ்சாப்ல குருத்வாரில் ஜனாதிபதியே போய்
அந்த செருப்பெல்லாம் தொடச்சாரு அவர் பனிஷ்மெண்ட்டுக்காக. அந்த அளவுக்கு அந்த பணிவு இருக்குது அந்த இடத்துல உண்மையிலேயே. எஸ், ஹம்பிள்னஸ். ஆமா, எஸ், சகிப்புத்தன்மை இல்லையா? நமக்கு பிறர் கௌரவம் கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும்னு நினைக்காம செய்யக்கூடியதாக இருக்கணும். எந்த சேவையா இருந்தாலும் நம்மள யாராவது பாக்குறாங்களா நம்ம இந்த சேவை செய்யணும்னு நம்ம போட்டோ போஸ்ட்காக நம்ம செய்யறோம், அது ரஜோகுணத்துன்னு செய்யக்கூடிய சேவை. ஓகே, ரொம்ப முக்கியம். நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். மேலும் உதாரணத்துக்கு அர்ஜுனன் தெய்வீக விஞ்ஞானத்தை நன்றாக, அவனுக்கு எல்லாமே தெரியும், ஆனாலும் அவன் ஏதுமற்றவன், எதுவும் தெரியாதவனை போலதான் பகவத்கீதையில 18 அத்தியாயங்களை வந்து இறைவனிடத்துல வந்து கேட்டான் இல்லையா? உண்மையிலே அவனுக்கு அது தேவை கிடையாது. நம்மள மாதிரி அஜ்ஞானவாதிகள் எத்தனையோ பேர் பிற்காலத்துல வருவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இறைவன் பேசணும்னு நினைச்சார். அதற்காக வந்து அர்ஜுனரும் வந்து இந்த கேள்விகள் கேட்கிறார். இதெல்லாம் நம்ம சார்பில் அர்ஜுனன் கேட்ட கேள்விகள். அது போல பிரித்து மகாராஜாவும் இங்கே எல்லாம் அறிந்தவராய் இருந்தும் குமாரர்கள் முன்னே ஏதும் அறியாதவர் போல கேள்விகள் கேட்டார். இதன் கருத்து என்னவென்றால், அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, மேன்மை மிக்கவர்கள் முழுமுதற் கடவுளமோ அல்லது அவர் பக்தர்கள் இது போன்ற கேள்விகள் கேட்பது இந்த உலக நன்மைக்காகதான், பொதுமக்களின் நலனுக்காக என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகையினால் சில நேரங்களில் உயர்ந்தவர்கள் கூட தன்னை விட உயர்ந்தவர்களிடம் தன்னை இந்நிலையில் வைத்துக்கொண்டு கேட்டு அறிந்து கொள்கின்றன. அப்படின்னா நாம ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஜெயபத்ரக சாமி மகாராஜ் அவருடைய குரு கிட்ட வந்து எப்படி இருந்திருப்பார்? ரொம்ப அடக்கத்தோட இருந்துதான் செஞ்சிருப்பார் இல்லையா? அதெல்லாம் கேட்டதுனால தான் இவ்வளவு மெர்சி, இவ்வளவு கருணை வந்து பிரபுபாதர் கிட்ட இருந்து அவருக்கு கிடைச்சது. அவையே நல்ல நாலேஜபிள் தான். அவர் ரொம்ப ஸ்டூடியஸாம். ஜெயபத்ரக சாமி மகாராஜ் வந்து ஸ்காலர்ஷிப்ல தான் படிச்சவராம். அவர் வந்து அவ்வளவு பணக்காரரா இருந்தும் மேனேஜ்மெண்ட் கோட்டால போய் படிச்சிருக்கலாம். நம்மளாம் நிறைய நம்ம பிள்ளைங்களெல்லாம் மேனேஜ்மெண்ட் கோட்டால சீட்டு கிடைக்கலன்னா போடுறோம் இல்லையா, டொனேஷன் கட்டி. ஆனா அவர் அப்படி கிடையாது, ஸ்காலர்ஷிப்ல படிச்சவர். அவருடைய படிப்புக்கு அவர் தேடி ஸ்காலர்ஷிப் தேடி போல, ஸ்காலர்ஷிப் அவரை தேடி வந்தது இல்லையா? அப்படிப்பட்ட இன்டெலிஜென்ட்டா இருக்கக்கூடிய ஜெயபத்ரக சுவாமி மகாராஜ் யார்கிட்ட வந்து அதாவது ஸ்ரீல பிரபுபாதர் கிட்ட வந்து பணிவோடு தான் எல்லாத்தையுமே கேட்டுண்டார். அப்படிப்பட்ட பாவத்தை நாம கொண்டு வரோம். ஏனெனில் அவர்கள் எப்பொழுதும் பிறர் நலனிலேயே அதிக அக்கறை உடையவர்களாக என்பதுதான் காரணம். எஸ், பியோர்லி நம்ம குரு மகாராஜ் வந்து அவருடைய கருணை எல்லா ஜீவன்களுமே வந்து நன்மை பெறணும்ன்றதுதான் அவருடைய எண்ணம். ஓகே, சங்கம கலு சாது நாம் உபயேஷாம் சம்மத யத் சம்பாஷண சம்பிரசன்ன சர்வேஷாம் இதனோதி சம். பக்தர்கள் ஒரு இது சாது சங்கத்தினுடைய மேன்மையை பற்றி சொல்றது. பக்தர்கள் ஒருங்கிணைந்திருக்கும் அவையில் நடைபெறும் கேள்வி பதில்கள், விவாதம் போன்றவற்றின் முடிவுகள் பேச்சாளர் அவை, அதாவது ஸ்ரவணம் பண்றவங்களும் கீர்த்தனம் பண்றோம் இருவருக்குமே வந்து நன்மை பயக்க வல்லதாக இருக்கணும் இல்லையா? அதாவது ஏற்புடையதா. இப்ப நான் ஒரு கருத்து சொல்றேன்னா உங்களுக்கு அது ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில போகும்பொழுது கண்டிப்பா விவாதம் என்பது இருக்கும். அண்ட் இருவருக்குமே நடக்கக்கூடிய இந்த சமவாதம் வந்து இருவருமே ஃபைனலா வந்து ஒரு ஏற்புடைய ஒரு கருத்துல வந்து நாம வந்து நிலை பெறணும். அப்பதான் இருவருக்குமே அது நன்மை பயக்கும். இல்லைன்னா அந்த அந்த டிஸ்கஷனே வந்து வேஸ்ட் இல்லையா? அந்த சமவாதமே வேஸ்ட் ஆகும். இவ்வாறு இது போன்ற கூட்டம் எல்லோருக்கும் நன்மை. அப்போ இந்த 2 பேருக்கு நடக்கக்கூடிய இடையில நடக்கக்கூடிய இந்த உரையாடல் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து நன்மை பயக்கும். ஓகே, இப்படிப்பட்ட சூழ்நிலை வந்தா நாம் இப்படிப்பட்ட இந்த செயலை நான் வந்து இப்படிதான் கையாளணும், இதுதான் உசிதமான தர்மம் அப்படின்னு உணரக்கூடிய அந்த தன்மையை வந்து அந்த ஆடியன்ஸுக்குமே வந்து புரியுற அளவுக்கு இருக்கணும். அதுதான் அவங்களுக்கு வந்து இன்பத்தை வந்து கொடுக்கும். பொருளுரை: பக்தர்களுக்கு இடையிலே நடைபெறும் விவாதங்களை செவிமடுப்பதே முழுமுதற் கடவுளின் ஆற்றல் மிக்க செய்திகளை பெறுவதற்குரிய சிறந்த வழியாகும் இல்லையா? இப்ப நாம எல்லாரும் நீங்க டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறது யார பத்தி? பகவானை பத்தி தான், அவருடைய செயல்களை பற்றி தான் இல்லையா? இதுல எப்படி இருக்கணும்? ஒரு ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன் இருக்கலாம், ஒரு இல்லைன்னா டவுட் கேட்கக்கூடிய நிலையில இருக்கலாம். டவுட் கேட்கறதுக்கு தயங்காதீங்க. இந்த டவுட் வந்து நல்ல டவுட்டா கெட்ட டவுட்டான்றது அது வந்து தூக்கி அதை ஓரமா வச்சுட்டு உங்களுக்கு டவுட்டுன்னு வரும்போது நீங்க கண்டிப்பா கேட்கணும். ஆனா கேட்கக்கூடிய விதம் வந்து மட்டும்தான் நாம அடக்கத்தோட கேட்கணும். அது ஒண்ணுதான் நாம வந்து பயிற்சி செய்யணுமே ஒழிய கேள்வி கேட்கறத யாருமே வந்து தடை செய்ய மாட்டோம். அதிலும் குறிப்பாக
மேற்கத்திய நாடுகள் நன்கு அறிந்திருக்கின்றன. அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க அடர்ந்த அதாவது அதாவது அஜ்ஞானத்துல இருக்கக்கூடியவங்க இல்லையா. எங்க வந்து மீட் ஈட்டிங் வந்து இன்னைக்கு காலையில மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க, ஈவன் குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய அந்த சீரியல்ஸ்ல கூட பாத்தீங்கன்னாக்கா எக் இல்லையா, அதுதான் புஷ்டி அப்படிங்கிற அந்த இதெல்லாமே வந்து நான்வெஜ் வந்து மேன்மையா அந்த ஃபுட் ஸ்டப்ஸ் இல்ல ஆலு சிப்ஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா கோட்டிங் இதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது வந்து மாதாஜி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ எங்க வந்து இந்த அடர்ந்த அஜ்ஞானம் வளர்ந்துட்டு இருக்கோ அந்த இடத்துல வந்து அடக்கமும் வந்து கண்டிப்பா இருக்காது. அகங்காரம் என்பதுதான் மேலோங்கி இருக்கும் இல்லையா. சோ பக்தர்களினால் அது விவாதிக்கப்படாமல் இருந்தா, சோ அப்படி பார்த்தா அதாவது இதையும் மாதாஜி தான் சொன்னாங்க. சைத்தன்ய மகாபிரபு வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு அவங்கள தொடர்றது கூட வாவம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனா நம்ம பிரபுபாதர் என்ன பண்ணார், ஆக்சுவலி அப்படிப்பட்ட ஒரு இடத்துலயே போயிட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டார். எத்தனையோ பேருடைய வாழ்க்கை வந்து அப்படின்னா பிரபுபாதருடைய கருணை இன்னும் அதை விட இன்னும் ஜாஸ்தியாவே இருந்திருக்கு இல்லையா. ஏன்னா அவருடைய குரு இட்ட கட்டளையால அவர் அங்க போனார் இல்லையா. இறைவனையே எண்ணி வந்து அவர் வந்து அவருடைய தொண்டு ஆரம்பிச்சார். ஆனா அங்க இருக்க தவறி விழுந்த ஆத்மாக்களுக்கு வந்து கரை சேர்த்தார். இன்னும் அது நடந்துட்டு தான் இருக்கு இல்லையா. சோ அதனால சமவாதங்களால் தான் இதெல்லாமே நமக்கு இருக்கக்கூடிய டவுட் எல்லாமே கிளாரிஃபை ஆகும். பக்தர்களினால் அது விவாதிக்கப்படாமல் இருந்ததினால் அதற்கு பயன் ஒன்றும் உண்டாகவில்லை. கிருஷ்ண பக்தி இயக்கம் தோன்றுவதற்கு முன்பு மேற்கத்திய நாடுகளில் ஒருவர் கூட கிருஷ்ண உணர்வு பெற்றவராக இருக்கவில்லை இல்லையா. இஸ்கான் ஃபார்ம் பண்றதுக்கு முன்னாடி அங்க யாருமே கிருஷ்ண கான்சியஸ் கிடையாது. ஆனால் பகவத்கீதை சீட பரம்பரை எடுத்துரைக்கப்பட்ட பொழுது ஆன்மீக உணர்வின் ஆற்றல் உடனடியாக வெளிப்பட்டது. இப்ப நாம எல்லாரும் பகவத்கீதைனாலே நம்ம வந்து ஒரு உத்வேகம் நமக்கு கண்டிப்பா வரும் இல்லையா. பாமரனா இருந்தாலும் அந்த புக்கினுடைய மகிமையை பத்தி அவனுக்கு கண்டிப்பா தெரியும். குமாரர்களில் ஒருவரான சனத்குமாரர் பிருது மகாராஜாவிடம் கூறும் பொழுது இச்சந்திப்பு மகாராஜா பிருதுவிற்கு மட்டுமல்ல அவங்களுக்கும் அது வந்து பயனுள்ளதாக அமைந்தது. ஏன்னா ஒரு அசோசியேஷன் இல்லையா. இது போன்றதுதான் நாரத மகரிஷியும் நாம் இது செகண்ட் கேண்டோவா ஐ திங்க் செகண்ட் கேண்டோல வந்து வரும். 2ஆம் படைப்பு பத்தி பிரம்மதேவர் வந்து இவன் தான் நாரத மகர்ஷிக்கு தெரியும் எல்லாம் வல்ல இறைவன் தான் வந்து அவர்தான் சுப்ரீம் தெரியும். ஆனா படைக்கக்கூடிய பிரம்மா 2ஆம் படைப்பு படைக்கும் பொழுது அவர்தான் வந்து சுப்ரீம் அப்படின்னு நினைச்சுண்டு கேட்பார் கொஷின். இந்த கொஷின் கேட்கும்போது பிரம்மர் சொல்வார், அடக்கத்தோட சொல்வார், நீங்க அந்த கான்வர்சேஷன் நீங்க போய் படிச்சீங்கன்னா வரும் இல்லையா. நான் முழுமுதற் கடவுள் கிடையாது, நான் 2ஆம் படைப்பு படைச்சுட்டு இருக்கேன். எல்லாம் வல்ல இறைவன் வந்து எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த வேத ஞானத்தை கொண்டு எனக்கு படைக்கக்கூடிய ஒரு கடமையை கொடுத்திருக்கார். அததான் நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஐ எம் நாட் த அப்சல்யூட் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகா எடுத்துரைப்பார். இதை வந்து அவருடைய வாயால கேட்கணுன்றதுக்காக தான் நாரத மகரிஷி அவருடைய மகன் இல்லையா அவர் வந்து கேட்பார். சோ ஹி நோஸ், அவருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதை பிரம்மருடைய வாயிலிருந்து கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக கேட்கக்கூடிய கேள்வி இல்லையா. ஒரு தந்தையிடம் மகன் வந்து கேட்ட கேள்வி. சோ அப்படி ஒரு பண்பு இருக்கணும். அவ்விவாதங்களின் பயனை பெற்றுக் கொள்பவன் இம்மையிலும் மறுமையிலும் நன்மையை அடைகின்றான். எப்பவுமே ஆன்மீகத்தினுடைய இதெல்லாமே நம்ம கேட்க கேட்க நம்முடைய வாழ்க்கையை வந்து நம்ம பக்குவத்தை நம்ம கண்டிப்பா கொண்டு வந்து கொடுக்கும். உபஏஷாம் என்னும் வார்த்தைக்கு பல்வேறு வழிகளில் விளக்கம் அளிக்க முடியும். சோ இங்க கொடுத்திருக்க உபஏஷாம் என்பது அதாவது இருவருக்கு மத்தியில நடக்கக்கூடிய ஒரு சமவாதம். உபஏஷாம் இருவருக்கு மத்தியில பொதுவாக 2 வகையான மனிதர்களே உள்ளனர். ஒண்ணு மெட்டீரியலிஸ்டிக் பர்சன், இன்னொன்னு ஸ்பிரிச்சுவல் பர்சன் இல்லையா. அதாவது பௌதிகவாதி, அடுத்து வந்து ஆன்மீகவாதி, 2 பேர் இருப்பாங்க. உலகாயுதவாதி கூட வந்து ஊக்குவிக்கப்படுகின்றான் இல்லையா. உலகாயுதவாதி கூட வந்து ஊக்குவிக்கப்படுகின்றான். இல்லைன்னா அவன் வந்து அதிலேயே உழந்து கீழே இருக்கக்கூடிய அந்த உலகத்திற்கு அவன் வந்து தள்ளப்பட்டு விடுவான் இல்லையா. அவனுடைய ஆன்மா வந்து மேன்மை உறக்கூடிய அந்த பாதையே அவனுக்கு கிடைக்காம போயிடும். அதனாலதான் நம்ம இந்த உலகாயுதவாதி மெட்டீரியலிஸ்டிக் பர்சனா இருந்தாலும் இந்த மாதிரி சங்கங்கள் எல்லாம் இணையும் பொழுது அவன் வாழ்க்கையில வந்து தூய்மை என்பது ஏற்படுகிறது. அவனும் வந்து ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாற்றம் எழுதுவதற்கான அந்த பாதையை அவன் தேடிக்கொள்கின்றான் இல்லையா. நாம எல்லாரும் கூட உலகாயுதவாதிகளாக இருந்தவங்க தான். ஆனா இப்ப ஓரளவுக்கு நம்ம பக்தர்கள் என்ற ஒரு நிலைக்கு வந்தாம ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் பக்தர்களாவது நம்ம வந்து அந்த நிலைக்கு வந்துருக்கும். சோ அதன் மூலம் ஒரு பக்தராக ஆவதற்கரிய வாய்ப்பு அல்லது தனது வாழ்க்கையின் வெற்றிகரமான ஆக்கின் மொழிவன் மூலம் உயிர்களின் உண்மை நிலையினை அறிந்து கொள்வதும் அதிகரிக்கிறது. ஒண்ணு
அவர் வந்து ஆன்மீக பாதையில வந்து எழுச்சி விடுறதுக்கான மார்க்கம் அவருக்கு கிடைக்கிறது. இல்லைன்னா அவர் வந்து அதாவது எக்கனாமிக் டெவலப்மெண்ட் அந்த இதுல அவர் சொல்லும்போது ஒரு காலகட்டம் வரும். இந்த பௌதீக உலகத்துல எல்லாத்துக்குமே ஒரு சேச்சுரேஷன் உண்டு இல்லையா? இது போரும் அப்படின்னு போர் அடிச்சிடும். எதுவுமே வந்து ஒரு காலகட்டம் ஆன பிறகு நமக்கு சலித்து போயிடும். ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு நிலை கொள்ளும் பொழுது, ஒரு சேச்சுரேஷன் வரும்போது அப்போ அவங்க தேட ஆரம்பிப்பாங்க இல்லையா? எது வந்து உண்மையாக நமக்கு கொடுக்கக்கூடிய ஆனந்தம் எதுன்னு தேடும் பொழுது அது ஆன்மீகத்துக்கு வந்து நிற்கும். அப்படிப்பட்ட நிலையுமே வந்து ஏற்படும். இவ்வாய்ப்பினை நன்கு பயன்படுத்திக் கொள்வதன் மூலம் ஒருவன் மறுமையிலும் குறைந்தபட்சம் அதனாலதான் அவங்களுக்கு அடுத்த ஜென்மத்துல வந்து ஒரு நல்ல ஃபேமிலியில பிறக்கக்கூடிய வாய்ப்பும் அவங்களுக்கு கிடைக்க பெறுகிறது. ஒண்ணு அவங்களுக்கு அடுத்த பிறவில வீடு பேரு கிடைக்கும், இல்லைனாக்கா அவங்க அதுல மேன்மை உற்று மேலும் அதாவது வரக்கூடிய இதுலயாவது அவங்க வந்து நன்மை உறக்கூடிய அந்த ஒரு நிலையை அவங்க அடைவாங்க. சோ இறுதியாக என்னவென்றால், பக்தர்களின் விவாதங்களில் பங்கேற்பதன் மூலம் ஒருவன் பௌதீக ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பயனடைகின்றான். பௌதீகத்தை பத்தி நாம நம்முடைய கடமையா மட்டும் ஆற்றலான்ற பக்குவம் அவனுக்கு வரும். ஆன்மீகம் வந்து நம்முடைய தலையாய கடமை, முதன்மை கடமை என்று ஏற்றுக்கொண்டு அவன் வந்து செயல்பட ஆரம்பிப்பான். சோ இதுதான் அவனுக்கு கிடைக்கக்கூடிய 2 நிலைகள். பேச்சாளரும் கேட்பவரும், அதாவது சிரவணம் கீர்த்தனம் பண்ணக்கூடிய 2 பேருமே வந்து பயனடைகிறார்கள். கர்மியர்களும் ஞானியர்களும் அவங்களும் வந்து பக்குவம் அடைகிறார்கள். அதாவது நீ கர்மியா இருந்தாலும் சரி, ஞானியா இருந்தாலும் சரி, இறுதியில வந்து நீ பக்தி எனக்கூடிய அந்த நிலையில வந்து நிலை பெறவில்லை என்றால் நீ வந்து யோகத்தில் வந்து முழுமை அடையாதவனாக ஆகிறாய். மீண்டும் வந்து அந்த கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நம்ம வந்து இன்னொரு பிறவியை வந்து நாம அடைய வேண்டியதாகிறது. சோ அவனுக்கு கிடைக்கக்கூடிய பயன் எது? பக்தன் எனக்கூடிய அந்த ஸ்தானத்தை அவன் வந்து அடைகின்றான். பக்தர்களுக்கிடையே நடைபெறும் விவாதங்களில் மனிதர்களில் எந்தவித பேதமின்றி எல்லோருக்கும் பயனளிக்கிறது இல்லையா? இங்க இப்ப எல்லாரும் கூடி இருக்கோம் இல்லையா? மொத்தமும் 35 பேர் இருந்தாங்க, 3 பேருக்கு குறைஞ்சாச்சு, டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இல்லையா? 35 பேருக்குமே இது நன்மை பயக்கக்கூடியது இந்த சங்கம் என்பது இல்லையா? எவ்வளவு பயன் என்பது அந்தந்த ஆத்மாவுடைய சமர்ப்பணத்துக்கு ஏற்றவாறு தான் இல்லையா? அவங்க 50% சமர்ப்பணம் பண்ணியிருந்தா 50% நன்மை அவங்க அடைவாங்க. 100% அதாவது சரணாகதி அடைந்திருந்தால் இறைவனிடத்துல குரு பரம்பரா கிட்ட 100% அவங்களுக்கு அந்த பயன் வந்து அவங்கள போய் சேரும். ஸோ யாருக்கு எந்த அளவுக்கு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆயிருப்பாங்க, ஒருத்தருடைய பக்தி இவ்வளவுதான்றத வந்து நம்ம வந்து அவங்கள அலசி ஆராய முடியாது, அது தவறாகிவிடும் இல்லையா? அந்த பாவம் என்பது மாற்றத்திற்கு உட்பட்டது. எதை அவர்கள் எப்பொழுது பக்குவ பெறுவார்கள் நம்ம சொல்ல முடியாது. ஆனா சிறிதளவு பக்தி பண்ணா கூட அவங்களுக்கு வந்து நாம மரியாதைகள் என்பது கண்டிப்பா கொடுக்கணும். வி ஷுட் நாட் அவங்கள லோ லெவலுக்கு கொண்டு வந்து விடக்கூடாது, ரொம்ப தப்பு. அதனால்தான் குமாரர்கள் இது போன்ற சந்தேகத்தினர் மன்னர்கள் மட்டுமல்ல தாங்களும் பயனடைந்தனர் என்று அவர்கள் வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கிறாங்க. நான் இன்றைக்கு இதோடு நிறுத்துறேன். இந்த ஸ்லோகம் நாளைக்கு நம்ம